ஏதாவது பாட முடிஞ்சா பாடலாம். Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. இப்போ செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா எல்லாரும் மியூட்ல இருக்கணும். ஸோ அன்மியூட் பண்ண வேண்டாம். ஓகே, ஒன் மோர் திங். கீத மகாத்மியத்தை பற்றி ஒரு வாட்டி பார்த்துட்டு நம்ம வில் ஸ்டார்ட் வித் செஷன். ஏன்னா இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆரம்பிக்க போறீங்க. ஆதி சங்கராச்சாரியார் பாடியிருக்கக்கூடிய கீத மகாத்மியத்தை பற்றி நாம பார்க்க போகின்றோம். ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வில் என்டர் இன்டு தி செஷன். ஆக்சுவலி
ஸோ நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் அத்தியாயம். இன்னைக்கு புதுசா ஃபர்ஸ்ட் டைம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மந்த்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சீரியஸ்டா நான் வந்து பகவத்கீதையை வந்து டீட்டெயில் ஸ்டடி செய்து அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி லெவல் 3 லெவல் 4 அந்த இதுக்கு போகணும் நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள எல்லாரையுமே நான் இஸ்கான் மங்களூரு சார்பாக உங்களை எல்லாரையும் பணிவன்போடு வரவேற்கின்றேன். ஸோ அதோட ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆன பிறகு ஜனவரி பேட்ச்ல இருந்து இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா மேபி ஃபர்ஸ்ட் ஜனவரி பேட்ச் வந்து அப் டு 3 சாப்டர்ஸ் வரைக்கும் இருப்பீங்க. அதுக்கப்புறம் முடிச்ச பிறகு நீங்க வந்து லெவல் 3க்கு போவீங்க. ஸோ அதனால இந்த அத்தியாயங்கள் எல்லாமே முடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நீங்க லெவல் 3க்கு சீரியஸ் ஸ்டடி பண்றது தான் வந்து இந்த குரூப்னுடைய நோக்கம். அதனால தான் கோயிங் ஃபார்வர்ட் எல்லா குரூப்லயுமே வந்து இந்த செஷனை பத்தியான டீடைல்ஸ் கண்டிப்பா போட மாட்டோம். ஏன்னா பிரபுஜி வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனா சொல்லியிருக்காரு. ஸோ சீரியஸ் ஸ்டடி பண்றவங்களுக்கே செப்பரேட், பக்தி சதாச்சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5 மணிக்கு, அதாவது இதே தர்ஸ்டே ஃப்ரைடே பார்த்தீங்கன்னாக்கா பூஜை புனஸ்காரங்கள் நம்ம எப்படி ஒரு வைஷ்ணவனுடைய இது, அதாவது அவனுடைய கல்ச்சர் எப்படி இருக்கும் இதெல்லாம் பத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு 5 லெவல் இருக்கு. ஃபர்ஸ்ட் லெவல் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து எடுப்பாங்க. தாரணி மாதாஜியும் அதுக்கப்புறம் லலிதா மாதாஜியும். இந்த மந்த் வந்து தாரணி மாதாஜி மட்டும்தான் எடுப்பாங்க. அதனால வந்து நீங்க 5 o'clock யாரெல்லாம் பக்தி சதாச்சார், எனக்கு தெரிஞ்சு பக்தி அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி சாஸ்திரி பக்தி சாஸ்திரியில இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் கூட அவங்க கூட வந்து பக்தி சதாச்சார்ல ஜாயின் பண்ணி கத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பக்தி அதாவது சதாச்சார்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க அதுலயே தான் கண்டினியூ ஆகணும்ன்றது பிரபுஜியோட இது ஆக்சுவலி. ஸோ தட் நீங்க அசைன்மெண்ட்ஸ் எழுத முடியாது, கிளாஸ் உங்களுக்கு ஒன்லி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதோ உங்களால முடிஞ்சது வீட்டுல வந்து செய்யக்கூடிய பூஜைகள்ல இந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணி பக்தியில வந்து நீங்க எளிமையான முறையில வந்து கல்டிவேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரபுஜி அந்த அசோசியேஷனை வந்து அப்படி எடுத்துட்டு போகலாம். ஸோ அவங்களுக்கு அந்த முறையில போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பக்தி ஈஸியா அவங்களால செய்ய முடியும். ஒரு வீட்டுல வந்து அர்ச்ச விக்கிரகம் இருந்தா அதுக்கு எவ்வாறு பூஜை, அதாவது அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் எப்படி செய்யறது அதெல்லாம் கூட சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு டெம்பிள், இஸ்கான் டெம்பிளுக்கு போனா நீங்க இதெல்லாம் கத்துனீங்கன்னாக்கா டிடி வர்ஷிப் பண்றதுக்கு, டிடிக்கு அலங்காரம் பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர்ல வரக்கூடிய சாப்டர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலபஸ்ல இருந்து எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அதனால பக்தி சதாச்சார் பாத்தீங்கன்னாக்கா 2 பிரிவினருமே தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். ஆனா பக்தி இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ் இன்னைக்கு நாளைக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த கோர்ஸ் வந்து ஒன்லி சீரியஸ் ஸ்டடி பண்றவங்களுக்கு மட்டுமே வந்து பண்ணணும்ன்றது பிரபுஜியோட அபிப்பிராயம் கூட. அதனாலதான் இதை வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்காரு அவரு. ஸோ அதனால இதுல வந்து நம்ம சீரியஸா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா நீங்க வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ இது எப்பவுமே மனசுல நிலைநிறுத்தி கொண்டு 6 மணி கிளாஸ்க்கு நீங்க எவ்ரி வீக் தவறாம நீங்க அட்டென்ட் பண்ணணும். ஸோ நான் ஜூம் லிங்க்ல இருந்து கண்டிப்பா அட்டெண்டன்ஸ் எடுத்துருவேன் நான். அதனால அட்டெண்டன்ஸ் ஆல்சோ இஸ் வெரி மேண்டேட்டரி. அன்டில் அதர்வைஸ் நீங்க எப்பயாவது ஒரு வாட்டி உங்களுடைய எமர்ஜென்சிஸ்க்கு ஓகே, பட் ரெகுலரா அட்லீஸ்ட் மினிமம் 80% அட்டெண்டன்ஸ் இருக்கணும். 80% அட்டெண்டன்ஸ் அசைன்மெண்ட்ஸ் வந்து அந்த வீக்கு சப்மிட். இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்னைக்கு நாளைக்கு முடிக்கிறோம்னா அது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி அது குவிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்லோட் ஆயிருக்கு. ஒன்லி திங் நீங்க ஆல்ரெடி 18 days கிரெடென்ஷியல்ஸ் இருக்கிறவங்க, லாஸ்ட் மந்த் முடிச்சவங்க அதே கிரெடென்ஷியல்ஸை யூஸ் பண்ணி நீங்க வந்து கண்டிப்பா லாகின் ஆகி அங்க மேல ஃபர்ஸ்ட் 18 days பார்த்தீங்கன்னா கீழே வந்து அட்வான்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து நீங்க வந்து உங்களுடைய அசைன்மெண்ட்ஸை வந்து சப்மிட் பண்ணிட்டு போகலாம். அதுல எவாலுவேஷன் கிடையாது. ஸோ ஒன்லி நீங்க அசைன்மெண்ட்ஸ் வந்து 2 வரி 3 வரி வந்து ஆன்சர்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். சரி, நீங்க சப்மிட்னு கொடுத்த பிறகு ஃபீட்பேக்ல பாத்தீங்கன்னாக்கா அதற்கான கரெக்டான ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க எழுதின ஆன்சரும் அங்க கொடுத்துருக்க ஆன்சரும் ஓரளவுக்கு மேப்பிங்கா இருக்கான்றத பார்த்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் நீங்க வந்து படிச்சிருக்கீங்க, புரிஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ எது புரியலையோ அதை நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அவகாசம் கிடைக்கும். என்ன டவுட் இருந்தாலுமே நீங்க வந்து கண்டிப்பாக நீங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க போடலாம். ஸோ அதாவது ஜனவரி, பிப்ரவரி அண்ட் ஏப்ரல் இந்த 3 பேட்ச்ல மட்டும்தான் நான் வந்து லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த 3 பேட்ச்ல இருக்கிறவங்க வந்து அப்டேட் பண்ணும்போது நான் வந்து கண்டிப்பா வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் இந்த 3 பேட்சுக்கு மட்டும்தான் நான் வந்து என்னுடைய இந்த இன்ஃபர்மேஷனை வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா டிசம்பர் பேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சு அவங்க வந்து லெவல் 3க்கு
சென்று விட்டார்கள். ஸோ இப்போ ஜனவரி மந்த்ல இருந்து இருக்கக்கூடிய பேட்சுக்கு தான் நாம வந்து இங்கே எடுக்கின்றோம். ஓகேங்களா? உங்க எல்லாரையுமே இஸ்கான் மங்களூரு சார்பாக நான் வரவேற்கின்றேன். கீத மகாத்மியத்தை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த செஷனுக்குள்ள போகலாம். சோ கீத மகாத்மியம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். அத கீதா மகாத்மியம் கீதா சாஸ்திரம் இதம் புண்ணியம் யபடேத் த்ரயாத் புமான் விஷ்ணோ பதம் அவாப்னோதி பயாசோகாதிவர்ஜிதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா ரெகுலேட்டட் மைண்ட் அப்படின்னாக்கா அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்கள், அதுக்கப்புறம் வந்து மனசு வந்து பக்குவம் அடைந்த மனசோட, ரெகுலேஷன் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா இப்படிதான் வாழணும், கட்டுக்கோப்பாக வாழக்கூடிய அந்த பக்குவம் இருக்கக்கூடியவர்கள். சோ சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் பிரகாரம் நாம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை எல்லாம் வகுத்து கொண்டு செல்கின்றோமோ அந்த மாதிரி திடமான மனசு உடையவர், அப்படிப்பட்ட டிட்டர்மைண்ட் மைண்ட் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ ரிசைட்ஸ் வித் டிவோஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியோடு பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்சர்ஸ், அந்த வேதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் பக்தியோடு வந்து அதாவது வாசிக்கிறாங்களோ, விச் இஸ் த பெஸ்டவர் ஆஃப் ஆல் வெர்ச்சு, அனைத்து நன்மைகளுக்குமே பாத்தீங்கன்னாக்கா தலையாயது எதுன்னாக்கா இந்த இதுதான். வில் அட்டைன் டு த ஹோலி அபோர்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து எங்கே செல்கின்றார்கள் என்றால் புனிதமான, அதாவது பாத்தீங்கன்னா வைகுண்டத்தை வந்து சேருகின்றார்கள். அங்கே யார் இருப்பது? மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா லார்ட் விஷ்ணு இஸ் தேர், விச் இஸ் ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் த முண்டேன் குவாலிட்டிஸ் பேஸ்ட் ஆன் த ஃபியர் அண்ட் லெமெண்டேஷன். அந்த ஸ்தலம் பாத்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்டது என்றால் இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீக முண்டேன் குவாலிட்டிஸ் என்றால் இந்த பௌதீக இயல்புகளில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நமக்கு விடுதலை. இந்த பௌதீக இயல்பே என்னன்னாக்கா எப்பொழுதும் சதா சர்வகாலம் துக்கத்தை உண்டு பண்ணக்கூடியதா உற்பத்தி செய்யக்கூடிய இடம் இது. சோ ஒரு நிமிடம் நம்ம வந்து சந்தோஷமா இருந்தாலும் ஆஃப்டர் 1 hour இதே சந்தோஷத்தோட நாம் இருப்போன்றதுக்கு எந்த கேரண்டியுமே கிடையாது. அப்படிப்பட்ட உலகம் தான் இந்த பௌதீக உலகம், அதாவது மெட்டீரியல் வேர்ல்ட், முண்டேன் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே செய்யக்கூடிய செயல்கள், பௌதீக செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய இயல்புகள் எல்லாமே வந்து இந்த பௌதீகத்துல நாம வந்து வைத்திருக்கக்கூடிய பற்றுகள் மேலதான் இருக்கிறது. அந்த பற்றால நாம வந்து என்ன பண்றோம், நம்முடைய இயல்புகளும் பாத்தீங்கன்னாக்கா மாறிவிடுகின்றது, பௌதீக இயல்பாக மாறிவிடுகின்றது. அதாவது பொறாமை, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பேராசை, இந்த மாதிரி மோகம், இது எல்லாம் காமம், இது எல்லாமே கலந்ததுதான் இங்க இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய இயல்புகள். சோ அந்த மாதிரியான நிலைக்கு நாம இந்த உயிர் வாழி வந்து தள்ளப்படுகின்றான். ஆனால் பிறவியிலே பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி தான். அதாவது இந்த உடல் என்னும் எந்திரம், இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 24 பண்புகளால் ஆனது என்று நம்ம ஆல்ரெடி 13வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த 24 பண்புகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீக பண்புகள். அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல வந்து ஒரு ஆன்மா வந்து குடிக்கொண்டுள்ளது, அது 25வது பண்பு. தட் இஸ் a spiritual entity. நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா உடலால எப்பவுமே ஐடென்டிபிகேஷன் கிடையாது. ஆத்ம ரூபத் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, அது என்றைக்குமே அழிவற்றது அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். So which is always free from the mundane qualities based on the fear and lamentation. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பயமும் மற்றும் சோகத்தினால, அதாவது இந்த சோகத்தினால பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து அதுல இருந்து ஃப்ரீ ஆயிரும். எப்பொழுது என்றால் பகவத்கீதையை நாம வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து எல்லா நன்மைகளை கூட பாத்தீங்கன்னாக்கா சீஃபான நன்மை எது, அதாவது ஹையஸ்ட் பெனிஃபிட் எதுன்னாக்கா இந்த பகவத்கீதை வாசிக்கிறதுனால பகவானுடைய தலமான வைகுண்டங்கள், கோலோகம், அந்த இடங்களுக்கு நாம சென்று சேருகின்றோம் அப்படிங்கறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். The next கீதாத்யாயனசீலஸ்ய பிராணாயாம பரஸ்ய ச நைவ சந்தி பாபானி பூர்வ ஜன்மா கிருதானி ச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கீதையை வாசிப்பதால் என்ன நன்மை என்று மேலும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆதிசங்கராச்சாரியார் பாடி இருக்கிறது தான் இது. Even one reads Bhagavad Gita very sincerely and with all seriousness, then by the grace of the Lord, the reactions of his past misdeeds will not act upon him. அதாவது யார் ஒருவர் பகவத்கீதையை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரத்தையோடையும்
அதே பாத்தீங்கன்னாக்கா முயற்சி, அவர் சீரியஸ்னஸ் இருக்கணும். அது செய்யற செயல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியத்துவம் வாய்ந்ததாக அதை நினைத்து அப்படிப்பட்ட செயலில் நாம் எவ்வாறு ஈடுபடுவோமோ அதே அந்த குறிக்கோளோட பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையும் நாம வந்து வாசிக்கும் பொழுது பகவானுடைய அருள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைக்கின்றது. அந்த அருளால் என்ன நடக்கும் என்றால் நம்மளுடைய பூர்வ ஜென்மம், அதாவது பாத்தீங்க ரியாக்ஷன்ஸ்னாக்கா நாம இங்க அனுபவிக்கக்கூடிய கர்ம பலன். சோ அதாவது பாஸ்ட் மிஸ்டீட்ஸ், அதாவது நாம செய்த பாவங்கள், பூர்வ ஜென்மத்தினுடைய பாவங்களுடைய விளைவுகளிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து விடுதலை அடைகின்றோம். வில் நாட் ஆக்ட் அப்பான் இன், நம்ம மேல வந்து அது செயல்படாது அப்படிங்கறது வந்து அழகா சொல்லியிருக்காரு நம்ம ஆதி சங்கராச்சாரியார். மலா நிர்மோச்சனம் பும்சாம் ஜலஸ்நானம் தினே தினே சக்ரிகீதாம்ரசி ஸ்நானம் சம்சார மலநாசனம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா one may cleanse himself daily by taking bath in the water, இல்லையா? டெய்லி நாம எழுந்த பிறகு, விடியற் காலையில எழுந்த பிறகு நம்ம செய்யக்கூடியது வெளிப்புற, அதாவது யமா வெளிப்புறமா இருக்கக்கூடிய நம்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுத்திகரிக்கிறது தான், இல்லையா? பல்லு தேய்ச்சி ஸ்நானம் பண்றது, இதுதான் நமது ஃபர்ஸ்ட் வேலையே. பட் இஃப் ஒன் டேக்ஸ் பாத், அதாவது பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது given once in the sacred Ganges water of பகவத்கீதா, அதாவது பகவத்கீதையே பாத்தீங்கன்னாக்கா புனிதமான கங்கை நீருக்கு ஒப்பிடப்படுகின்றது. சோ அந்த நீரில், இந்த புனிதமான கங்கை நீரில், பகவத்கீதை என்னும் அந்த கங்கை நீரில் நாம ஒரு வாட்டி நாம ஸ்நானம் செய்தாலும், அதாவது பாத்தீங்கன்னா சின்சியரா இருக்கணும். ஃபார் ஹிம் the dirt of material life is altogether vanished. அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா ஏற்படக்கூடிய கலங்கங்கள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு, அதாவது vanquished மீன் அழிவடைகின்றது. அது நம்ம கண்களுக்கே புலப்படாது, நம்ம கிட்ட இருந்து அது கிளியர் ஆயிட்டு போயிடுறதுன்றது வந்து ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கிறது. மல நாசனம், சம்சார மல நாசனம். மலா மீன்ஸ் டர்ட் ஆக்சுவலி. சோ நம்ம இந்த பௌதீக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம முற்பிறவில் செய்த கர்மங்களுடைய விளைவுகளை நாம கண்டிப்பா சந்திக்க வேண்டியது, இல்லையா? அப்படிப்பட்ட அந்த செயல்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இமிடியேட்டான ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது. எப்பொழுது என்றால் பகவத்கீதையை நாம வந்து சின்சியரா வாசிக்கும் பொழுது. கீதா சுகீத கர்த்தவ்யா கிம்மன்ய சஸ்த்ரவிஸ்தரை யஸ்வயம் பத்மநாபஸ்ய முகா பத்மாதிஸ்ரிதா. அதாவது பாத்தீங்கன்னா பிகாஸ் பகவத்கீதா இஸ் ஸ்போக்கன் பை த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதாவது பகவத்கீதை யாரால பேசப்பட்டது? கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால பேசப்பட்டது. ஒன் நீட் நாட் ரீட் எனி அதர் வேதிக் லிட்ரேச்சர். வேற எந்த வேதத்தையுமே நம்ம படிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. One need only attentively regularly hear and read பகவத்கீதா. ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா கவனத்தோடையும், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ரெகுலர் மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அன்றாட வாழ்க்கையில நம்ம என்ன பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன செயல்கள் செய்கின்றோமோ அதே மாதிரி பகவத்கீதையும் அன்றாட வாழ்க்கையில ஒரு செயலாக, அதை வாசிக்கிறது அதுக்கப்புறம் கேட்பது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலாகவே நாம நம்மள எடுத்துக்கணும். இந்த பிரசன்ட் ஏஜ் அப்படின்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்துல, ஏஜ் என்றால் இந்த காலம். சோ பீப்புள் ஆர் சோ அப்சர்வ்ட் இன் த முண்டேன் ஆக்டிவிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா மூழ்கி இருக்கின்றார்கள். தட் இட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் தெம் டு ரீட் ஆல் த வேதிக் லிட்ரேச்சர். நம்மளால எல்லா வேதங்களையுமே வந்து கற்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அனைத்து வேதங்களையும் நம்மளால கண்டிப்பாக கற்க முடியாது. பட் தட் இஸ் நாட் நெசசரி ஆக்சுவலி. எல்லா வேதங்களையும் கற்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. திஸ் ஒன் புக் பகவத்கீதா will suffice. அதாவது இந்த ஒரு புத்தகம் பகவத்கீதை மட்டுமே நமக்கு போரும். பிகாஸ் இட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதிக் லிட்ரேச்சர். அதாவது பாத்தீங்கன்னா சாராம்சம், அனைத்து வேதங்களுடைய சாராம்சம் பகவத்கீதை அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அண்ட் எஸ்பெஷலி பிகாஸ் இட் இஸ் ஸ்போக்கன் பை த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதாவது அத்தாரிட்டி. நம்ம எதையுமே ஒரு அத்தாரிட்டி, ஆத்தென்டிகேஷன் அந்த மாதிரி ஒரு அவங்க கிட்ட இருந்துதான் ஒரு, அதாவது இந்த மாதிரியான உரையாடலை எல்லாமே ஒரு ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடிய பர்சன் கிட்ட இருந்துதான் நம்ம கேட்கணும். சோ ஆஸ் பகவத்கீதா பாத்தீங்கன்னாக்கா பகவானாலேயே பேசப்பட்டது. அதை விட ஆத்தென்டிகேஷன் வேற எதுவுமே கிடையாது, இல்லையா? ஆத்தரைசேஷன் வேற யாருமே கொடுக்க வேண்டியதே கிடையாது. சோ அவருக்கு மேல வேற யாருமே இல்லை அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதனால அவர் சொன்னதை வந்து நாம பாத்தீங்கன்னாக்கா எஸ், எவ்வாறு ஒரு தாய்
பாத்தீங்கன்னா குழந்தைக்கு இவர்தான் தகப்பன் என்று சொல்லும் பொழுது அதை வந்து நம்ம மறுக்காம, அதாவது எந்த ஒரு டவுட் இல்லாம ஏற்றுக்கொள்கின்றோமோ அதே மாதிரிதான் பகவத்கீதை என்னும் இந்த போதனை பகவானால் வந்து நமக்கு சொல்லப்பட்டது. அதை வந்து நாம நம்பிக்கையோடையும் ஸ்ரத்தையோடையும் கேட்டுக்கணும். அந்த வழியில நாம நடக்கிறதுக்கு நம்மள நாம முயற்சி செய்யணும். சோ இதுதான் வந்து பகவத்கீதையினுடைய மகிமையும் கூட. பாரதாம்ருத சர்வஸ்வம் விஷ்ணுர்வக்த்ராதிநிஸ்ரிதம் கீதா கங்கோதகம் பீத்வா புனர்ஜன்ம ந வித்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா by drinking the Ganges waters of Gita, அதாவது கீதை என்பது பாத்தீங்கன்னாக்கா கங்கை நீருக்கு, பாத்தீங்கன்னாக்கா கங்கை நீர் என்பது அதனுடைய கீதையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்சர்ஸ் வேதங்களை குறிக்கின்றது. அப்படி வேதங்கள் என்னும் அந்த நீரை நாம வந்து பருகும் பொழுது the divine quint essence of the மகாபாரத், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான அந்த மகாபாரதத்தினுடைய அதாவது எசன்ஸ், அதனுடைய சாராம்சமே நம்ம இங்க அதாவது இட் இஸ் coming out, emanating means நம்மளால வந்து பார்க்க முடியறது from the holy lotus mouth of the பாத்தீங்கன்னா லார்ட் விஷ்ணு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய திரு வாய்களில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மொழிகின்றார். one will never take rebirth in the material world again. இதை கேட்பதாலும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மீண்டும் இந்த பௌதிக இயற்கையில வந்து நாம வந்து பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. in other words, by devotionally reciting the Gita, அதாவது பக்தியோடு இந்த பகவத்கீதையை வந்து யார் ஒருவர் கேட்டாலுமே the cycle of birth and death is terminated. இதுவே அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கடைசி ஜென்மமாக அமைகின்றது. சோ பகவத்கீதையை வந்து நாம வந்து படிக்கிறதும் சரி கேட்கறதும் சரி பக்தியோடும் ஸ்ரத்தையோடையும் செய்யணும். அவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு மறுபிறவி என்பது இல்லாமல் நின்றுவிடும். சர்வோபனிஷதோ காவோ துக்தா கோபாலநந்தனா பார்த்தோ வத்ஸ சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆல் த உபனிஷத்ஸ் ஆர் லைக் கவ். அனைத்து உபனிஷத்துகளையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பசுவுக்கு ஒப்படைப்படுகின்றது. அந்த மில்கர் ஆஃப் த கவ் இஸ் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. அதாவது பாலை கறப்பவர் வந்து யார் என்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சோ சன் ஆஃப் நந்த மகாராஜனுடைய மகன். அர்ஜுனா இஸ் த காஃப். அதாவது பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா கன்றுக்குட்டி. அர்ஜுனன் மாத்திரம் கன்றுக்குட்டி கிடையாது, நாம் எல்லாரும் கூட கன்றுக்குட்டி தான். பகவான் இப்போ வந்து பாலை கறக்க போகின்றார் அப்படின்னா அவர் வந்து அந்த உபதேசங்களை சொல்ல ஆரம்பிப்பார் என்று அர்த்தம். the beautiful nectar of the Gita is the milk. அதாவது கீதையில் இருக்கக்கூடிய அந்த அமுதம் போன்ற அந்த உபதேசங்கள் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் கால்ட் அஸ் த மில்க். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பால். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பசுவிடம் இருந்து கறக்கக்கூடிய அந்த பால். and the fortunate devotees of fine theistic intellect are the drinkers and enjoyers of that milk. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டமான, அதாவது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் கூட அதிர்ஷ்டம் செய்தவர்கள் தான் fortunate devotees. அதாவது பாத்தீங்கன்னா தீசிஸ்டிக்னாக்கா கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள். சோ ஆர் இன்டெலெக்ட் அண்ட் ஆர் த ட்ரிங்கர்ஸ் அண்ட் என்ஜாயர்ஸ் ஆஃப் த மில்க். நீங்க எல்லாரும் கூட இந்த பகவத்கீதை என்னும் அமிர்தம் போன்று இருக்கக்கூடிய பாலை நீங்க எல்லாருமே பருக போகின்றார்கள். யுவர் ஆல் ஆக்சுவலி ஃபார்ச்சூன் டிவோட்டீஸ் அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நம்ம ஆதிசங்கராச்சாரியார் வந்து சொல்லியிருக்கார். கீதாமிருதம் மஹத் ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்ர கீதம் ஏகோ தேவோ தேவகி புத்ர ஏவா ஏகோ மந்த்ரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாபீகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 7th ஸ்லோகத்தை நம்ம எங்கேயாவது எழுதி அந்த ஒரு இடத்துல ஒட்டி வச்சுக்கணும். சோ இத பார்க்க எஸ் இங்க அதாவது பாத்தீங்கன்னா ஆதிசங்கராச்சாரியார் பீயிங் அன் அத்வைத், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அத்வைத பிலாசபி, அதாவது அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றது நான் இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம் நித்தியமானவன் அப்படிங்கிற அந்த உணர்தலை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்திற்கு எடுத்து உரைத்து சென்றவர். சோ அப்படிப்பட்டவர் பீயிங் எ இம்பர்சனல் பர்சன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா
பகவான் அதை வந்து வெறும் ஆற்றல் அப்படிங்கிற அந்த ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னா உணர்ந்து அந்த இதுலயே வந்து வழிபட்டவர். சோ அப்படிப்பட்டவர் பகவானுடைய பர்சனல் ஃபார்மை பத்தி பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு அழகா வந்து பாடியிருக்கார். சோ தேர் நீட் பி ஒன்லி ஒன் ஹோலி ஸ்கிரிப்சர், ஒரே ஒரு புனிதமான நூல் எதுனாக்கா த டிவைன் கீதா சங் பை லார்ட் கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கீதை என்னும் அந்த மகத்துவமான புனிதமான அந்த நூலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பாடலாகவே பாடியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஒன்லி ஒன் வர்ஷிப்பபிள் லார்ட், ஒரே ஒரு வணங்கக்கூடிய கடவுள் யாருன்னா லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. ஒன்லி ஒன் மந்த்ரா இஸ் இஸ் ஹோலி நேம்ஸ், அவருடைய புனித நாமங்கள். அண்ட் ஒன்லி ஒன் டியூட்டி இஸ் டிவோஷனல் சர்வீஸ் அன்டு த சுப்ரீம் வர்ஷிப்பபிள் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வேதம் பகவத்கீதை, ஒரே நாமம் பகவானுடைய நாமங்கள், ஒரே கடவுள், ஒரே ஒன்லி காட் பீயிங் த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா த டிவோஷனல் சர்வீஸ் ஒன்றுதான் நம்மளுடைய கைங்கறி, அது ஒண்ணுதான் நம்மளுடைய தலையாய வேலை. த ப்ரையாரிட்டி ஒர்க் வாட் எவ்ரி லிவிங் பீயிங் இருக்குன்னாக்கா அவங்களுக்கு பக்தி செய்வதுதான். நம்ம எல்லா உயிர் வாழிகளுக்குமே பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய ஒரே செயல் வந்து பக்தி, அதுதான் பிரதான கடமை. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய அனைத்து கடமைகளே. அதனாலதான் காலையில இருந்து நம்மளுடைய வீட்டுல வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து பகவானுக்கு பாத்தீங்கன்னா நித்திய பூஜை பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு நாள் முழுவதுமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய சங்கடம் வந்தாலும் அதை எதிர்கொண்டு அவர்கள் வந்து முன்னேறக்கூடிய பாதையை அவர்கள் பெறுகிறார்கள். தட் இஸ் த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி யூ ஆர் கெய்னிங் டியூ டு பக்தி. பக்தி ஒன்றுதான். பகவத்கீதை முழுவதுமே எல்லா அத்தியாயங்களுமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி தான் வந்து மேன்மையாக சொல்லப்படுவது. சோ அதுக்கப்புறம் தான் கர்ம ஞானம் எல்லாம். வெறுமனே கர்ம ஞானம் இது மட்டும் வச்சு தியானம் இது வச்சுட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விடுதலை அடையவே முடியாது. மீண்டும் இன்னொரு பிறவி நமக்கு வரும்ன்றத வந்து நம்ம வெவ்வேறு அத்தியாயங்கள்ல நம்ம வந்து படிச்சிருக்கோம். அதனால வந்து பக்தி இஸ் த ஹையஸ்ட் டாப் மோஸ்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகம், எனி யோகா ஷுட் கல்மினேட் தேர். எல்லா யோகங்களுமே வந்து பக்தியில வந்துதான் முடிவடையும். அதே நீங்க அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்தாலும் பக்தி யோகம் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்வீர்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஞான யோகம், ஞானத்தை விருது செய்துவதாலும் மட்டுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து பகவானை அடைய முடியாது. அதே வந்து பாத்தீங்கன்னா பக்தி செய்யும் பொழுது கண்டிப்பாக பகவானுடைய இடத்திற்கு நாம வந்து சேர்கின்றோம். அதனால கர்ம ஞான பாதைகள் எதுவாக இருந்தாலும் பக்தியற்ற நிலையில் இருந்தால் நாம மீண்டும் இந்த இடத்துல பிறவி கண்டிப்பாக எடுப்போம். சோ அதுல வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் வந்து இட் இஸ் வெரி வெரி டஃப் அப்படிங்கறது வந்து நாம வந்து இங்க புரிஞ்சுக்கணும். சோ இதோட இந்த கீத மகாத்மத்தை பற்றி பெருமைகளை பற்றி நான் முடிக்கின்றேன். சோ நாம இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இன்னைக்கு நாம பார்க்க போறது முதலாவது அத்தியாயம். PDF தான் இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுன விஷாத யோகம், அதாவது அர்ஜுனன் கவலைக்கான காரணங்களை பற்றி இந்த அத்தியாயத்துல வந்து நம்ம பார்க்க போகின்றோம். உங்க எல்லாருக்குமே மகாபாரதனுடைய அந்த இதிகாசத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி கண்டிப்பா தெரியும் இல்லையா? சோ இறுதியில வந்து போரை தவிர்க்க முடியாமல் தான் இந்த பக்கம் கௌரவர்கள் அந்த பக்கம் பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இரண்டு தரப்புல வந்து குருக்ஷேத்திரத்துல வந்து நின்று இருக்காங்க. சோ they have to fight, they have to wage the war. அதாவது பாத்தீங்கன்னாக்கா போர் புரியத்தான் வேண்டும், அதை தவிர்த்து வேற வழியே கிடையாது. அதுதான் சர்வைவல். யாருக்கு? பாண்டவர்களுக்கு. தர்மத்தை நிலைநிறுத்தணும்னா அவங்க கண்டிப்பா போர் புரிய வேண்டும். இருக்கிறதுக்கே இடம் ஒரு ஊசி, அதாவது 5 ஊசி அளவுக்கு கூட நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு? துரியோதனன் வந்து எடுத்துரைக்கின்றான். சோ 5 வீடுகளை கொடுத்திருந்தாலாவது இந்த போரை வந்து அவனால தடுத்திருக்க முடியும். ஆனா அவன் 5 குண்டு ஊசி அளவுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா நான் நிலத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவன். அதனால இந்த போரை வந்து அவனால வந்து தடுக்கவே முடியல. சோ இந்த போர் வந்து பாத்தீங்கன்னாக்கா காரணங்கள் வந்து நமக்கு தெரியும் இல்லையா? சோ பகவானுடைய அவதார நோக்கம் என்ன என்பதும் நமக்கு தெரியும். பூமி பாரத்தை குறைக்கணும்ன்றதுக்காக பூமாதேவியினுடைய வேண்டுதலின் பேர்ல பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் கிட்ட வேண்டுதல். பிரம்மரும் சிவனும் பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவிடம் செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அது அவர் வரக்கூடிய தருணம் வந்து கண்டிப்பாக அவதரிக்க வேண்டிய தருணம் துவாபர யுகத்துல கடைசியில தான் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புண்ணியமான, அதாவது விருந்தாவனம் என்னும் அந்த ஸ்தலத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிறவி மற்றும் அவருடைய வாழ்க்கை இது எல்லாமே நடைபெறுகிறது.
வருகின்றது. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதையை வந்து பாட வேண்டிய சுச்சுவேஷன் எதற்காக வந்தது என்று 4th அத்தியாயத்துல நம்ம வந்து படிக்கின்றோம். ஸோ இப்போ வந்து பகவத்கீதையை வந்து நம்ம சொல்றதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட நம்ம செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तथा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நாம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரடக்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மங்களாச்சரணம் தான் இப்ப நான் பண்ணது. ஸோ அது முடிச்ச பிறகு நம்ம இப்போ ஸ்ரீலா பிரபுபாதா பிரகாரம் கீதா இஸ் த பேசிக் பிராக்டிக்கல் ப்ரீச்சிங் புக். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ப்ரீச்சிங் என்றால் உபதேசிக்கிறது, உபன்யாசம் பண்றது. பிராக்டிக்கலா நம்மளால வந்து உபன்யாசம் பண்ணக்கூடிய ஒரே புத்தகம் எதுன்னாக்கா கீதை தான். One must study Bhagavad Gita inside, out and that will help govern our external activities. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆழ்ந்த, அதாவது பாத்தீங்கன்னா அதனுடைய உட்பொருள் என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுட்டு அதை படிக்கணும். படிச்சோம்னாக்கா அதனால நமக்கு என்ன நன்மை என்றால், நம்மளால வெளிப்புறமான செய்யக்கூடிய செயல்கள், அதாவது எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டிஸ்னாக்கா இந்த பௌதிக செயல்களை வந்து நம்ம வந்து அதாவது மகத்தான முறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு போக முடியும். அதாவது ஒரு பௌதிக செயல் செய்யும் பொழுது அதுல வந்து நம்ம மனசை வந்து ஈடுபடுத்தி செய்யும் பொழுது அந்த கர்ம பந்தனத்துக்கு நாம வந்து கட்டுப்படுகின்றோம். ஏனென்றால் நமக்கு ஆசைகள் உண்டு அதனுடைய பலன்கள் மேல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களோட கம்பேரிஷன், அடுத்தவர்களுடைய முன்னேற்றத்தின் மீது பார்க்கும்போது பொறாமை, இத்தனை குணாதிசயங்களையுமே பாத்தீங்கன்னாக்கா நாம வளர்த்து கொண்டிருக்கின்றோம். சோ இது எல்லாத்தையுமே வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறது. கவர்னிங் மீன்ஸ் பேலன்சிங் பொசிஷன், அதை வந்து பாத்தீங்கன்னா லீட் பண்ணி எடுத்துட்டு போக முடியும். சோ அதாவது பொறாமையும் நம்மளால தவிர்க்க முடியும், அதே மாதிரி பேராசையும் நம்மளால விட முடியும். சோ அடுத்தவர்களுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா நலன்கிட்ட நம்ம வந்து அக்கறை காட்ட முடியும். அதாவது நண்பனையும் விரோதியும் ஒருபோல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் நமக்கு கொடுக்கும். இத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை வாசிக்கிறதால நமக்கு வருகின்றது. ஒன் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் த ஃப்ளோ ஆஃப் பிலாசபி அண்ட் நாட் இன் ஐசோலேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து இந்த பகவத்கீதை வாசிக்கும் பொழுது அதனுடைய தத்துவங்கள் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் கனெக்டிவிட்டி வருது அப்படிங்கறது வந்து நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். அண்ட் நாட் இன் ஐசோலேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தனிமையிலே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இன் ஐசோலேஷன்ல நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதாவது நம்ம வந்து பகவத்கீதையை வந்து படிக்கணும், படிச்சு அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அத்தாரிட்டிவான ஒரு ஒரு ஆத்தென்டிக்கா குரு பரம்பரை வாயிலாக அதை நம்ம வந்து கேட்டுக்கணும். நாம படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நாமளே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பெகுலேஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு பரம்பரை வாயிலாக வந்து கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன ஞானத்தை நாம பெறணுமோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து பெறுகின்றோம். சோ லார்ட் கிருஷ்ணாஸ் கம்பேஷன், அதாவது கருணை. அதை பத்தி நம்ம இங்க சங்கராச்சாரியா டிஸ்கிரைப்ஸ் கீதா as a river of nectar, அமுதம் போன்ற நதி அப்படிங்கறத வந்து, அதாவது கங்கை நதிக்கு ஒப்பாக தான் அந்த கங்கை நதியினுடைய நீருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்பாக அவர் வந்து பாத்தீங்கன்னா கீத மகாத்மியத்திலேயே ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். ஆதி சங்கராச்சாரியாருடைய அவருடைய கீத மகாத்மியம், பஜ கோவிந்தம், இதெல்லாம் நீங்க வந்து கேட்டீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய உன்னதமான தன்மையை நம்மளால வந்து மனசளவுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்மள வந்து எடுத்து செல்கின்றது. ஹிஸ்டரி ஆஃப் மகாபாரதா, நெக்ஸ்ட் ஸ்லைடு. அர்ஜுனாஸ் டினையல் ஆஃப் வார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனா ஏன் போரில் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்களை நாம இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து படிக்க போறோம். லார்ட் ஸ்பீக்ஸ் கீதா அவுட் ஆஃப் கம்பேஷன் ஃபார் லிவிங் என்டிட்டிஸ். பகவான் எதற்காக கீதையை பேசினார் இல்லையா,
அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து நன்மையான ஒரு நிலைக்கும் நிம்மதியான நிலைக்கும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் அடையணும்னாக்கா இந்த கீதையை வந்து நாம வந்து படித்து தான் ஆக வேண்டும். சோ படிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது? மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். சோ ஒருவர் மனப்பக்குவத்துடன் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது அடுத்தவர்களுக்கும் நன்மை விளைவிக்கக்கூடியதாக தான் இருக்கும். சோ அதை பத்தி நாம வந்து அவ்வாறு இந்த பிரபஞ்சத்துல நன்மைகளையே நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி பக்தி மார்க்கத்துல நம்மள நாம எடுத்துட்டு போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இங்க நிம்மதி என்பது கிடைக்கின்றது. இங்கேயே நாம வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். சோ இது வந்து குரு ஃபேமிலி, அதாவது குரு டைனாஸ்டிக், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்திர வம்சத்தை பற்றி இங்கே சொல்லப்படுகின்றது. கங்கை சந்தனு மகாராஜன். சந்தனு மகாராஜன் பாத்தீங்கன்னாக்கா 2 மனைவிமார்கள். ஒன்று கங்கை. கங்கை பாத்தீங்கன்னாக்கா கேள்வி கேட்டா ஒவ்வொரு குழந்தை பிறந்தவுடன் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கங்கையில் எறிந்து விடுவாள். ஏனென்று கேட்டால் சென்று விடுவேன் என்று சொல்லிட்டு முதல்ல சந்தனுக்கு சொன்னதுனால கடைசியில பீஷ்மர் பிறந்த பிறகு அவருக்கு வந்து இத்தனை பிள்ளைகளை கங்கையில போட்டுட்டாங்களே அப்படின்ற அந்த வருத்தத்துல அவ்வாறு செய்யக்கூடாது என்றது கேட்கும் பொழுது பீஷ்மரை பாத்தீங்கன்னாக்கா அதோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவளுடைய அந்த அதாவது ரிலேஷன்ஷிப் வித் சந்தனு மகாராஜாவும் பாத்தீங்கன்னாக்கா நின்று விடுகின்றது. பீஷ்மரை அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 25 ஆண்டுகள் அந்த அதாவது எல்லா சகல வல்லமை பொருந்திய ஒரு மகனாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அவளை வளர்த்து சந்தனு மகாராஜனிடம் வந்து ஒப்படைக்கின்றாள் கங்கை. நெக்ஸ்ட் வந்து சத்தியவதி. இவள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது மீனவ அரசனுக்கு மகளாக பிறந்தவள். பராசர முனி அப்படிங்கிற முனிவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு சத்தியவதிக்கும் பராசர முனிவருக்கும் பாத்தீங்கன்னாக்கா பிறந்தவர் தான் வியாசதேவர். சோ அவள் வந்து ஒரு சத்தியத்தை வாங்கி கொள்கின்றாள். அதாவது அவளுடைய அந்த வர்ஜினிட்டியை வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவளுடைய கன்னித்தன்மை இல்லப்போ அதாவது அப்படி நிலைத்திருக்க வேண்டும். ஈவந்தோ உங்களுக்கு ஒரு மகனை நான் பெற்றுக் கொடுத்தாள் என்ற வாக்குறுதியோட பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தெடுத்து அவருக்கு பராசர முனிவருக்கு கொடுக்கின்றாள். அதோட நெக்ஸ்ட் வந்து சத்தியவதி மூலியமாக பாத்தீங்கன்னாக்கா சித்ராங்கதா அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா விசித்திர வீரியன் 2 பிள்ளைகள். சித்ராங்கதன் வந்து இறந்து விடுகின்றான். அவனுக்கு ஏதோ ஒரு உடல் சரியில்லாதனால அவன் இறந்து விடுகின்றான். விசித்திர வீரியன் மட்டும்தான் இருப்பாங்க. சோ பீஷ்மதேவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 அம்பிகா, அம்பாலிகா, அதுக்கப்புறம் அம்பா, இந்த 3 பேரையுமே பாத்தீங்கன்னாக்கா விசித்திர வீரியனுக்கு மனம் முடிக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கவர்ந்து வருகிறார் என்று நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சித்தியினுடைய ஆணைப்படிதான் எல்லா செயல்களுமே செய்கின்றார். சோ அதுல வந்த அம்பா என்பவள் தான் பாத்தீங்கன்னாக்கா அவள் வந்து சாபம், அவளுடைய சாபமா அதாவது அடுத்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிகண்டியாக அவதரித்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மரை வதைப்பதற்கு அந்த வரத்தை வந்து சிவபெருமானிடம் இருந்து பெறுகிறாள். நெக்ஸ்ட் அம்பிகா மற்றும் அம்பாலிகா. நெக்ஸ்ட் ஒரு அதாவது அங்க இருக்கக்கூடிய தாசி. சோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விசித்திர வீரியன் வந்து மடிந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் மூலியமாக இந்த 3 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தைகள் பிறக்கின்றது. சோ அது ஒன்று திருதராஷ்டிரன், இன்னொன்னு பாண்டு, இன்னொன்னு வந்து விதுரன். தாசிக்கு பிறந்தவர் வந்து விதுரர். விதுரர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ஒன் ஆஃப் த கிளாஸஸ் சொல்லியிருந்தேன் நான். ஐ திங்க் பாகவதம் கிளாஸ்ல நம்ம வந்து படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். சோ அதாவது விதுரர் வேற யாரும் கிடையாது, யம தர்மராஜாவுடைய இன்கார்னேஷன். சோ அவருக்கு ஒரு சாபம் உண்டு. அந்த சாபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பூர்த்தி செய்வதற்காக தான் ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூத்ரனாக ஒரு தாசிக்கு வந்து மகனாக பிறக்கின்றார். சோ அது வந்து அந்த ட்ரீ வந்து அந்த மாதிரி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரர் காந்தாரியுடைய பிரதர் வந்து பாத்தீங்கன்னா சகுனி நமக்கு தெரியும். காந்தாரிக்கு 100 பிள்ளைகள். அதுக்கப்புறம் வந்து துஷலை என்னும் 1 மகளும் உண்டு அவளுக்கு. நெக்ஸ்ட் குந்திக்கு பாத்தீங்கன்னாக்கா குந்தி, பாண்டு, அதுக்கப்புறம் மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதிரியோட பிள்ளைகள் வந்து நகுல சகாதேவன். அதுக்கப்புறம் வந்து குந்திக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டன், பீமன் அண்ட் அர்ஜுனன். கர்ணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா மந்திரத்தை வந்து டெஸ்ட் செய்யணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா சூரிய தேவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது உபயோகப்படுத்துறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ணன் வந்து அவதரிக்கின்றான். சோ துர்வாச முனிவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பணிவிடை செய்ததால் அந்த மந்திர உபதேசத்தை பெற்றால் குந்தி. சோ மந்திர உபதேசத்தினால்தான் இத்தனை பிள்ளைகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறக்கிறார்கள். சோ அதுக்கப்புறம் திரௌபதிக்கு 5 பிள்ளைகள். அதுக்கப்புறம் சுபத்ரை வந்து அர்ஜுனனுடைய மனைவி. அவளுக்கு வந்து அபிமன்யு வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரதேவனுடைய மகன். அவன் 16 ஆண்டுகள் வந்து தந்தையை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இதுக்காக பாத்தீங்கன்னாக்கா சுபத்ரையினுடைய மகனாக பிறக்கின்றான். சோ அவனுடைய மனைவி உத்திரையினுடைய மகன் பரீட்சித் மகாராஜன். சோ பரீட்சித்துக்கு 4 பிள்ளைகள். அதுல வந்து
ஜனமே ஜெயா அப்படிங்கிறவர் வந்து ஃபர்ஸ்ட் சன், அவர் தான் வந்து அரசாள்கின்றார். அவர் சுபத்ரை பாத்தீங்கன்னாக்கா வேற யாரும் இல்ல, கிருஷ்ணரும் மற்றும் பலராமருடைய தங்கை. ஸோ இதுதான் வந்து த ஃபேமிலி ஹிஸ்டரி ஆஃப் த மகாபாரதனுடைய இது பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி இது. ஸோ டிவிஷன்ஸ் ஆஃப் பகவத்கீதா, பகவத்கீதையினுடைய பிரிவுகளை பற்றி பார்க்க போகின்றோம். முதல் 6 சாப்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகம், இரண்டாவது 6 சாப்டர்ஸ் வந்து பக்தி யோகம், மூன்றாவது 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மீது சொல்லப்படுவது. So Acharya gives the following person why Bhakti Yoga is in the middle of Srimad Bhagavad Gita. எதற்கு வந்து பக்தி யோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தியத்துல இருக்கு அப்படிங்கறதுக்கான விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா அவர்கள் வந்து அழகாக விவரிக்கின்றார். பக்தி இஸ் ரகசியா, வெரி சீக்ரெட், அண்ட் பக்தி இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ் இல்லையா. இது 15வது சாப்டர் புருஷோத்தம யோகத்துல 15வது ஸ்லோகத்துல வந்து அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சோ இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சமே பக்தி தான். சோ அந்த பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா ரகசிய அறிவு. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ஒரு சாண்ட்விச் மத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய கண்டென்ட் ஏதோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சு சாப்பிடுறோம் இல்லையா, அதே மாதிரிதான். அதாவது ரகசியமான மறைக்கப்பட்ட பகுதி எதனாக ரகசியம்னு சொல்லுவோம் நம்ம இல்லையா. அந்த பக்தி என்பது ரகசியம். இதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்கேப்சுலேட்டட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேப்சியூல் இருக்கு. கேப்சியூல வந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு கேப் கீழே ஒரு கேப், உள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பவுடரோ இல்ல ஏதோ ஒரு பில்ஸோ இருக்கும். அந்த பில்ஸ் வந்து நம்ம வெளியில பார்க்க முடியாது இல்லையா. அந்த மாதிரி பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா என்கேப்சுலேட்டட் அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் இருக்குது. கர்ம மற்றும் ஞான யோகா ஆர் டெட் வித்தவுட் பக்தி. அதாவது பாத்தீங்கன்னா கர்ம யோகமும் ஞான யோகமும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு முக்திக்கு வழி கொடுக்கவே கொடுக்காது. ஸோ வித்தவுட் பக்தி இட் cannot attain எனி சால்வேஷன். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஹென்ஸ் சரௌண்டட் பை போத். அதனால தான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் இருக்குன்னாக்கா கீழ்ப்பகுதி மேல் பகுதி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜுவல், அதாவது பாத்தீங்கன்னா நகை என்பது பாத்தீங்கன்னாக்கா பக்திக்கு நாம வந்து ஒப்பிடுகின்றோம். ஜென்ரலி we do not disclose anything with his secret until we become intimate இல்லையா. ஒரு ரகசியம் ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லணும்னா அவங்க நம்ம கிட்ட வந்து க்ளோஸா இருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட நம்ம ரகசியத்தை பற்றி பேசுவோம் இல்லையா. சோ அதே மாதிரிதான் பக்தியை பற்றி நாம தெரிந்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் அந்த பக்தியை பற்றி அந்த ரகசியமான ஞானத்தை நம்ம சொல்லும் பொழுது அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கிடைக்கும். அதனால ஹென்ஸ் அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட் பக்தி இஸ் பிளேஸ்ட் இன் த மிடில். அதனாலதான் பக்தியை வந்து மத்தியத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சாரியாவுடைய கருத்து. The most important is kept in the middle. எப்பொழுதுமே கிங் டிராவலிங் வித் இஸ் ஆர்மிஸ் இஸ் ஆல்வேஸ் இன் த மிடில் இல்லையா. ஸோ நம்ம கூட பாக்குறோம் இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா இல்ல சீஃப் மினிஸ்டர் ஆஃப் பர்டிகுலர் ஸ்டேட் பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி ஒரு 4 கார் போகும், பின்னாடி ஒரு 4 கார் போகும். மத்தியில இருக்கக்கூடிய கார்ல தான் பாத்தீங்கன்னாக்கா சீஃப் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ இருப்பாங்க. ஸோ த இம்பார்ட்டன்ட் பார்ட் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதுகாக்கப்பட வேண்டியது. அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை எப்பவுமே சேஃப்டியா இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து மோட்ல தான் எடுத்துட்டு போவோம். அதே மாதிரிதான் பக்தி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், ஆக்சுவலி முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால்தான் அது மத்திய பகுதியை வந்து ஆக்கிபை ஆயிருக்கு. எஸ். நெக்ஸ்ட் வந்து பிரபுபாதா ப்ராமினன்ட்லி ஃப்ரம் ஷீலா பலதேவ வித்யா பூஷணா, ஷீலா விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரா, ஷீலா ஸ்ரீதர சுவாமி, ஷீலா ராமானுஜாச்சாரியா. இது இந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி வரக்கூடிய சாப்டர்ஸ்லயும் படிப்போம், ஆல்ரெடி படிச்சு இருப்போம். ஸோ அப்ப அந்த இடத்துல வரும்பொழுது நம்ம இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம வந்து பேசலாம். ஸோ பலதேவ இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இதுக்கெல்லாம் ஸ்டோரிஸ் இருக்கு. இந்த ஸ்டோரிஸ் கமெண்ட்ரிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்க்கலாம் பின்னாடி வரக்கூடியது. சோ இதுல இந்த பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா 700 ஸ்லோகங்கள் இருக்கு, 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல வந்து 574 ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பேசுகின்றார். அர்ஜுனன் பாத்தீங்கன்னா கேட்கக்கூடிய கேள்விகள் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய கன்க்ளூஷன், அவனுடைய அக்செப்டன்ஸ், அவனுடைய பக்தி, அதுக்கப்புறம் அவனுக்கு தெரியாத கேள்விகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 84 ஸ்லோகங்கள் வந்து கவர் ஆகிறது. சஞ்சயன் பாத்தீங்கன்னாக்கா இவங்க 2 பேருடைய உரையாடலை கேட்டு திருதராஷ்டிரனுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த பக்குவமான அவரும் புரிஞ்சுக்கிறார். அதனால் அவர் என்ன ஃபீல் பண்றார், எக்ஸ்பிரஸ் பண்றார், அது கவர் பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா 41 ஸ்லோகங்கள். திருதராஷ்டர் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் பேசுறார். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அது ஒண்ணுதான். நெக்ஸ்ட் வந்து இதுல பாத்தீங்கன்னாக்கா சாப்டர் 1 பாத்தீங்கன்னாக்கா செக்ஷன்ஸ் எத்தனை இருக்கு, 2. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து 27வது ஸ்லோகம் வரைக்கும் இன்ட்ரோடக்ஷன், ப்ரிப்பரேஷன் ஃபார் வார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா போருக்கு நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் கௌரவர்கள் எவ்வாறு தயார்படுத்திக் கொள்கின்றார்கள், இந்த தரப்புல யார் யார் இருக்காங்க, அந்த தரப்புல யார் யார் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இருக்காங்க.
ஸோ அதாவது ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை பற்றி பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து எடுத்துரைப்பான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து வழிமொழிகிற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மரும் அவருடைய சங்கநாதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து ஊதுவார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே தத்தம் சங்குகளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊத ஆரம்பிப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா 28 46 பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து சொல்வான், சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாப்பையே அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அதாவது 2 படைகளுக்கு மத்தியில வந்து இந்த தேரை எடுத்து சென்று நிறுத்துங்கள், நான் யாரோடு போர் புரிய வேண்டும் என்பதை நான் வந்து கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைப்பான். அந்த ஸ்லோகத்துல இருந்து தான் வரும். சோ அர்ஜுனன் 2 பக்கத்துல இருக்கக்கூடிய போர் வீரர்களை எல்லாருமே பாக்குறார். அந்த பக்கமும் சொந்த பந்தம், இந்த பக்கமும் சொந்த பந்தம், இந்த பக்கமும் நண்பர்கள், அதாவது உறவினர்கள், பிள்ளைகள் எல்லாருமே இருக்காங்க 2 தரப்பிலுமே. சோ இதெல்லாம் பார்த்து அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா கருணையால், டியூ டு கம்பேஷன், கருணையால் என்ன நினைக்கிறான், இந்த போர்னுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், எல்லாமே அழிவுதான், சோ அதுக்கப்புறம் எந்த நன்மையும் இல்லையே அப்படிங்கிற அந்த இது எல்லாமே மனசுல வருத்தங்கள் வருகின்றது. சோ அதோட இங்க தர்மம் வந்து நிலைநிறுத்த வேண்டியது கடமையாகி விட்டது இல்லையா. சோ இவர்கள் வந்து போர்ல வெற்றி பெறுவதற்கான அறிகுறிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மேலோங்கி இருக்க, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஒண்ணு குருஷேத்திரம், குருஷேத்திரத்தினுடைய மகிமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரசுராமர் அந்த குருஷேத்திரம் என்னும் அந்த ஸ்தலத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த, அதாவது சத்திரியர்கள் எல்லாமே வதைத்தார் அப்படிங்கிற. அப்போ ரத்தம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது, அந்த மண்ணே வந்து சிகப்பு நிறமாக இருக்கும் என்று வர்ணிக்கப்படுவது. சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த சத்திரியர்கள் எல்லாம் வதைத்தார். அதாவது ஜமத்கனி முனி அவருடைய மகனாக தான் பாத்தீங்கன்னாக்கா பரசுராமர் வந்து பிறக்கின்றார். பரசுராமரும் பாத்தீங்கன்னாக்கா பகவானில் ஒரு அவதாரம் தான். சோ அவருடைய தந்தை இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த காமதேனு பசு ஒன்று இருக்கின்றது. சோ காத்தவீரிய அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு அரசன் அவன் பாத்தீங்கன்னாக்கா அந்த பசுவை வந்து கவர்ந்து செல்லணும் அப்படிங்கிறதுக்காக வருவார். கேட்பாங்க, வந்து கொடுக்க மாட்டார். அவர் கொடுக்காததுனால அவர் பரசுராமருடைய தந்தையை வந்து வதைத்து விடுவாங்க. சோ தந்தை மடிந்தார். சோ காரணம் என்ன என்று அவருக்கு புரிந்தது. அவரை வந்து கொன்னுட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த பசுவை எடுத்து சென்று விடுவார்கள் சோ அந்த சத்திரியர்கள். அதுக்கப்புறம் பரசுராமர் தன் தந்தை மடிந்ததற்கான காரணம் என்னென்று தெரிஞ்சிட்டு அந்த அதர்மம் புரிந்த சத்திரியர்கள் எல்லாருமே வதைத்தெறிந்தார். சோ அந்த அளவுக்கு அங்கே அந்த ஸ்தலத்தினுடைய பெருமை இதுதான். அங்கே வந்து தர்மம் ஸ்தாபிக்கப்படும். அதனால்தான் அதுக்கு வந்து தர்மக்ஷேத்திரம் என்று பெயர். அதோட மேலிருந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பூலோகத்துல அந்த ஸ்தலத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய காரியங்கள் எல்லாம் செய்வார்கள், தர்ம காரியங்கள் எல்லாம் செய்வார்கள். அதனால்தான் அந்த இடத்திற்கே தர்மக்ஷேத்திரம் என்று பெயர். சோ அந்த தர்மக்ஷேத்திரமான அந்த குருஷேத்திரம் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு பிளஸ் பாயிண்ட். இன்னொன்னு ஸ்வயம் பகவானே பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களோடு அவர்கள் தரப்பில் நிற்பதால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஜாஸ்தி. அதோட எங்கெல்லாம், அதாவது பகவானுடைய ஹிருதயத்துல வந்து தாயாரும் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா. அதாவது அதிர்ஷ்ட தேவதையான லக்ஷ்மி தாயாரும் பகவானுடைய ஹிருதயத்துல எப்பொழுதுமே பகவானை பிரிந்தது கிடையாது. அதனால அதிர்ஷ்ட தேவதையான தாயார் அங்க இருக்கும். அதனால்தான் மாதவா அப்படின்னு சொல்லுவாங்க. மா மீன்ஸ் தாயாரை குறிக்கிறது, அதாவது தாயினுடைய கணவர் அப்படிங்கிறது. சோ அதனால வந்து அவர்கள் இருக்கும் அந்த இடத்துல கண்டிப்பாக வெற்றி உண்டு அப்படிங்கிறது திண்ணம். அது ஒரு காரணம். அதோட வந்து ஹனுமனுடைய அவருடைய இதுல அந்த தேர்ல கொடியில பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இது வந்து எம்ப்ளம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. சோ அதுவும் வந்து இவங்களுக்கு வெற்றி வாகை. அதுக்கப்புறம் வந்து அந்த ரதம் வந்து அக்னி தேவன் கொடுத்த தேர், அதுவும் வந்து அவனுக்கு வெற்றியை கொடுக்கின்றது. அதே ஒரு காண்டீவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய திவ்ய ஆஸ்திரங்களை எல்லாம் அவன் பெற்றவன். சோ இந்த ரீசன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் பரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி வாகை கொள்வதற்கான காரணங்கள் நிறைய உண்டு. சோ அந்த ஸ்தலமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பயசான ஆக்டிவிட்டிஸ், அதாவது தர்மமான காரியங்கள் செய்யக்கூடிய ஸ்தலம். அதனால தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கு பகவான் அந்த ஸ்தலத்தை தான் தேர்ந்தெடுத்தார். இப்ப சம்மரி 1 27வது ஸ்லோகம் வரைக்குமே பிரிக்கிறோம். 1 13வது ஸ்லோகம் என்னன்னாக்கா, சஞ்சயா இன்ஃபார்ம்ஸ் கிங் திருதராஷ்டிரா of Duryodhana's appraisal of relative fighting strengths of the Pandava and Guru armies. Bhishma and Guru army then blow loudly their conchs, giving Duryodhana joy. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே
சமவேதா யுயுத்சவஹ மாமகா பாண்டவா சைவ கிம குருவத்த சஞ்சயா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மக்ஷேத்திரமான குருஷேத்திரத்தில் பாத்தீங்கன்னாக்கா ஒன்று கூடிய பிறகு, அதாவது யுத்தம் செய்யணும் என்று நினைத்து கொண்டு ஒன்று கூடிய பிறகு என்னுடைய மாமகா, அங்கே செல்ஃபிஷ்னஸ் அவனுக்கு பாத்தீங்கன்னா, மாமகா இவன் தம்பி பிள்ளைகளும் தன் பிள்ளைகள் என்று பாவிக்க வேண்டியவன் தான் இல்லையா. தந்தை இருந்தால் பரவாயில்லை, அதாவது தந்தை அற்ற பிள்ளைகளுக்கு, அதாவது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய உங்க பெரியவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தந்தையை போல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா காரியங்களுமே செய்வார்கள். ஆனா இங்கேயே அவனுடைய ஸ்பிளிட் அப், எல்லாமே தன்னுடைய பிள்ளைகள் மட்டுமே ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த பேராசை, அந்த பொறாமை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரனிடம் உண்டு. அதேதான் அவனுடைய பிள்ளைகளிடத்திலும் உள்ளது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன செய்தார்கள் என்ற ஒரு கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வைக்கும் பொழுது, அதுக்கப்புறம் சஞ்சயன் வந்து பேச ஆரம்பிப்பான். அதாவது ராஜா துரியோதனன் பாத்தீங்கன்னாக்கா இரண்டு தரப்புல இருக்கக்கூடிய, அதாவது முக்கியமான வீரர்களுடைய அவர்களுடைய வலிமையான அந்த பௌரஷ் பத்தி பேசிட்டு அவனுடைய எவாலுவேஷன் அப்ரைசல், அதாவது பாத்தீங்கன்னா அதை யாரை பார்த்து சொல்றான்னாக்கா துரோணாச்சாரியாரை பார்த்து சொல்வார். சோ இந்த ரெண்டு தரப்புலையும் பார்த்து இருக்கக்கூடிய அவங்களை எல்லாமே வந்து பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பார். இதெல்லாம் கேட்ட பிறகு பீஷ்மர் பாத்தீங்கன்னாக்கா அவனை ஊக்குவிப்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா பலமாக அவருடைய, அதாவது சங்கை எடுத்து சங்கநாதத்தை அவர் வந்து செய்வார். நெக்ஸ்ட் 14ல இருந்து 19 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா the blowing of Krishna and Arjuna's transcendental conch shells as well as blowing of conch shells of other members of Pandava shattered the heart of Duryodhana. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரவர்கள் தத்தம் சங்குகளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டன் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சங்கு, நெக்ஸ்ட் வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவதத்தம், நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து பாஞ்சஜன்யம், அதுக்கப்புறம் வந்து அனந்த விஜயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டன், அதுக்கப்புறம் சுகோஷம் மற்றும் மணி புஷ்பகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நகுல சகாதேவர்கள். சோ மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தத்தம் சங்குகளை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உதாரணம். பீமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பவுண்ட்ரம் என்னும் அந்த சங்கு. சோ இவங்களுடைய சங்குகளுக்கு ஒரு ஒரு நாமங்கள், அதற்கு பின்னாடி ஒரு ஸ்டோரிஸும் உண்டு ஆக்சுவலி. சோ நாம அந்த ஸ்டோரிஸ் பக்கம் போக வேண்டாம். சோ வி ஹாவ் பட் இந்த கான்செல்ஸ் எல்லாமே, இந்த சங்குகள் எல்லாமே தெய்வீகத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கறத மட்டும் நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ இவ்வாறு இரண்டு தரப்புல, இந்த பக்கம் குரு டைனாஸ்டில இருக்கிற, துரியோதன தரப்புல இருக்கவங்க அவங்க பக்கம் இருக்கக்கூடிய அந்த சங்கநாதங்கள் முழங்கும் பொழுது பாண்டவர்கள் வந்து பயப்படுவதே கிடையாது. ஆனால் அதே வந்து பாண்டவர்கள் தரப்பில் வந்து சங்கநாதங்கள் முழங்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனுடைய தம்பிகள், அதாவது அவங்க எல்லாருக்குமே ஹிருதயங்கள் எல்லாமே சிதறி போகின்றன அப்படிங்கறத கவர் பண்ண ஸ்லோகங்கள் 14ல இருந்து 19வது ஸ்லோகம். அதுக்கப்புறம் 20ல இருந்து 27 Arjuna requests Krishna to draw his chariot between two armies to observe the gurus. So Arjuna வந்து அதுதான் சொல்லு, சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாப்பையே அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ரெண்டு ஸ்தாபம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ரதத்தை கொண்டு போய் அந்த ரெண்டு படைகளுக்கு மத்தியில நிறுத்துங்க அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வைப்பார். அர்ஜுனா சீஸ் மெனி ரிலேட்டிவ்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ் ஆன் போத் சைட்ஸ். இரண்டு தரப்புல இருக்கிறவங்களையும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, குழந்தைகள் எல்லாமே இருக்கிறத பார்த்து அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு அதை எல்லாத்தையும் பாக்குறான். அது வரைக்கும் 27 ஸ்லோகம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா வாட் டிட் தே டூ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மக்ஷேத்திரம், லார்ட் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அவர் வந்து அங்க இருக்கார். வேதாஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிளேஸ் ஆஃப் வர்ஷிப், அதாவது ஹெவன்லி பீப்புள், அதாவது தேவர்கள் எல்லாமே அந்த இடத்துல வந்து வணங்கக்கூடிய தன்மை உண்டு. அதாவது அந்த மாதிரி ஒரு புனித தன்மை வாய்ந்த ஸ்தலம் தான் அந்த குருக்ஷேத்திரம். பாண்டவாஸ் ஆர் ரைட்டியஸ் இல்லையா, அவங்க எல்லாருமே தர்மத்தை அறிந்தவர்கள். அண்ட் பிகம் ஸ்ட்ராங்கர், எப்பவுமே தர்மம் தரப்புல வந்து எப்பவுமே வந்து வலிமை ஜாஸ்தியா இருக்கும். பீஷ்மா, துரோணா ஆர் செயின்ட்லி, அவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா செயின்ட்லியான பீப்புள் ஆக்சுவலி. சோ நேச்சுரல் டெண்டன்சி நாட் டு ஃபைட் and battle may not take place, cannot satisfy self desire to rule over the kingdom. அதாவது பாத்தீங்கன்னாக்கா குருக்ஷேத்திரத்துல வந்து நான் போர் புரிய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து நெக்ஸ்ட் வரக்கூடிய இதுல வரும். ஆனா இவர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னாக்கா, இவர்கள் பாண்டவர்கள் வந்து தர்மத்தின் தரப்பில் இருப்பவர்கள் இல்லையா, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் புரியாமல் சென்று விட்டால் நம்ம பிள்ளைகளுடைய
தர்மம் தரப்பில் இருப்பவர்கள் அதர்மம் தரப்பில் இருப்பவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது திருதராஷ்டிரனுக்கும் தெரியும். தன் பிள்ளைகள் அதர்மம் தரப்பில் தான் இருக்கின்றார் என்பதும் அவருக்கு தெரியும். சோ இந்த அழிவினால தன் பிள்ளைகளை இழக்கப் போகிறோம் என்ற அந்த இதுவும் அவருக்கு உண்டு. ஆனா அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னாக்கா பாண்டவர்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போயிடணும், சண்டையே போடாம விட்டுட்டு போயிடணும், அவங்க அவங்களுக்கு அந்த ஆசையே இருக்க கூடாது, அது எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மக்ஷேத்திரத்தினுடைய மகிமையை உணர்ந்த திருதராஷ்டிரனுடைய எண்ண ஓட்டம். இது திருதராஷ்டிரனுடைய பயத்திற்கான காரணம் கூட இதுதான். இத்தனையுமே அவனுடைய காரணம், அதாவது இதெல்லாமே காரணங்கள். பகவான் அந்த பக்கம் இருக்கார், அந்த ஸ்தலமே புனிதமானது, பாண்டவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை அறிந்தவர்கள், அதனால வலிமை உடையவர்கள். ஒரே நிமிடம். One 2 minutes, just one item collect பண்ணிட்டு வரேன். 2 minutes. மேம் சவுண்டே வரல மேம், வாய்ஸ் எதுவும் வரல மேம். மேம் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ஓகே ஓகே, தேங்க்யூ மேம். எழுந்து போயிட்டாங்க சேர்ல இருந்து.
இந்த குரூப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் 11 12 சர்டிபிகேட் வந்துச்சா? Hare Krishna. Hare Krishna. So Dhritarashtra fearful about influence of the holy place as outcome of the battle. இங்க அனாலஜி என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓமை என்னன்னாக்கா, இவங்க திருதராஷ்டிரருடைய பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்ஸ்னாக்கா கலை. இப்போ நம்ம ஒரு பயிர் நடுறோம்னாக்கா அது வளரும் போது பாத்தீங்கன்னாக்கா பயிர் மட்டுமே வளர்றது கிடையாது இல்லையா. இப்போ ஒரு விதை விதிக்கின்றோம்னாக்கா அதோட சேர்ந்து கலையும் வந்து வளரும். அந்த கலையை வந்து நம்ம புடுங்கி எறியலனாக்கா மெயின் பேடி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா விளைச்சலுக்கு இம்பாக்ட் இல்லையா. அதே மாதிரிதான் அவர்கள் எல்லாமே ஒரு கலையை போன்றவர்கள் தான். ஸோ அதை நம்ம வந்து அன்வான்ட், ஸோ அந்த அந்த அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து கிளியர் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிமிலர்லி இர்ரிலிஜியஸ் பீப்புள் வில் பி வைப்ட் அவுட் இன் த பேட்டில். அதாவது பாத்தீங்கன்னா அதர்மம் புரிபவர்கள் எல்லாருமே இந்த இந்த குருஷேத்திர போர்க்களத்துல வந்து மடிவார்கள் அப்படிங்கிறது வந்து விளக்கக்கூடியதுதான். திருதராஷ்டிரா டிஸ்டிங்ஷ் பாண்டவாஸ் ஃப்ரம் குருஸ். அவருக்கு மாமக்கா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஸ்லோகத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா. ஸோ அப்படின்னா மாமக்கா மீன்ஸ் தன்னுடைய பிள்ளைகள். அங்கேயே ஒரு செல்ஃபிஷ்னஸ், அவருக்கு சுயநலம், தன் பிள்ளைகள் மட்டும்தான் நல்லபடியில இருக்கும், எல்லாமே அவங்க விட்டு கொடுத்துடணும். ஸோ இக்னரன்ஸ் ஆன் த பாடிலி கான்செப்ட் ஆஃப் லைஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுது அந்த சுயநலம் வரும் என்றால் நாம எல்லாருமே ஒன்று அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு. ஸோ எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா இருக்கார், எல்லா ஜீவன்களிலும் அவர் இருக்கின்றார், நாம எல்லாருமே நித்தியமானவர்கள் இந்த ஜீவன் என்ற ரூபத்துல அப்படிங்கறதெல்லாம் புரியாமல் வெறுமனே இந்த உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன், பாடிலி கான்செப்ட் ஆஃப் லைஃப் இல்லையா, நம்மளுடைய சம்பந்தங்களை வந்து இந்த உடலினுடைய ரிலேஷன்ஷிப்ல வச்சு பாக்குறது. ஸோ ஆத்ம ரூபத்துல நம்ம என்னைக்குமே அவர்களை காண்பது கிடையாது. ஸோ ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா எந்த வேறுபாடுமே கிடையாது, எல்லா ஜீவராசிகளும் ஒரு போலதான் அப்படிங்கிற ஞானத்தை வந்து அவன் பெறவில்லை திருதராஷ்டிரன். அவனுக்கு முனக்கண்கள் மாத்திரம் இல்லை, அவனுக்கு ஞான கண்களும் கிடையாது, அவனுக்கு எதுவுமே கிடையாது. யாருக்கு? திருதராஷ்டிரனுக்கு. ஸோ அவ்வளவு அறியாமல் இருப்பவன். அதை சொல்றதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். செகண்ட் ஸ்லோகம் வந்து கீ பாயிண்ட்ஸ். திருதராஷ்டிரன் கொஸ்டின்ஸ் டு சஞ்சய், வாட் டிட் தே டூ, என்ன செய்தார்கள் அப்படிங்கிற கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்லோகத்துல வந்து கேட்கின்றான். ஸோ ஹவு டு அண்டர்ஸ்டாண்ட் ஸ்ரீமத் பகவத்கீதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரா ஃபியர்ஸ் அண்ட் கன்சர்ன்ஸ் ரிகார்டிங் தர்மக்ஷேத்ரா. திருதராஷ்டிரா டிஸ்டிங்ஷ் பாண்டவாஸ் ஃப்ரம் குருஸ். எவ்வாறு என்றால் மாமகா, தன்னுடைய மாமகா பாண்டவாஸ் சைவன் சொல்லுவான் அந்த ஸ்லோகத்துல. மாமகா மீன்ஸ் தன்னுடைய பிள்ளைகள். ஸோ அதாவது அங்கேயே வந்து அவனுடைய டிஃபரன்சஸ் வந்து காட்டுவான். ஸோ நெக்ஸ்ட் அப்சர்விங் ஆர்மிஸ் ஆஃப் த பேட்டில் ஃபீல்ட் வர்ஸ் 2 இரண்டாவது ஸ்லோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து சஞ்சயன் வந்து பேசுறது. துரியோதனா அப்ரோச்சஸ் துரோணாச்சாரியா. துரோணாச்சாரியா பாத்தீங்கன்னாக்கா என்டையர் குரு வம்சத்துக்கே அவர் வந்து குரு இல்லையா, அதாவது போர்க்கலை எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தவர் அவர் தான் இல்லையா. ஸோ போத் பாண்டவாஸ் அண்ட் பாத்தீங்கன்னாக்கா பாண்டவாஸ் அண்ட் கௌரவர்களுக்கு இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்க்கலையை கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். சோ இப்ப இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியாருக்கு பிடித்தமான மாணவன் வந்து அர்ஜுனன் இல்லையா. சோ இங்கேயும் இவரும் வந்து ஏதாவது பார்ஷியாலிட்டி பண்ணிடுவாரோ அப்படின்ற அந்த மனசுல அவனுக்கு அங்க அந்த தவறு அவர் வந்து செய்யக்கூடாது. இஸ் ஆக்சுவலி ஃபிங்கர் பாயிண்டிங் ஆக்சுவலி யாரே, துரோணாச்சாரியார. ஸோ அவர் வந்து இந்த இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு வந்து துரியோதனனுக்கு வந்து விரோதியாக தான் வந்து பாண்டவர்களை எப்பொழுதுமே கருதுகின்றான். நம்முடைய விரோதிகளுக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த துரோணாச்சாரியார் தானே வித்தையை கற்று கொடுத்தார். ஸோ அந்த தப்பை வந்து மறுபடியும் அவர் இங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் அங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் பர்சனா பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து நிற்கின்றான். ஸோ அவனுடைய அப்ரோச் எப்படி அப்படிங்கறத விளக்குறது தான் செகண்ட் ஸ்லோகம். Duryodhana approaches Dronacharya after accessing military formation of the Pandavas. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அசஸிங் த மிலிட்டரி ஃபார்மேஷன், அதாவது அந்த வியூகம்
அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு போர் படை இருக்குன்னாக்கா அவங்களுடைய படையை வந்து எந்த எந்த ஆங்கிள் வந்து நிப்பாட்டுவாங்க, அந்த வியூகத்தை எப்படி அமைப்பாங்கன்றது வந்து அந்த படை தளபதிக்கு தான் தெரியும் இல்லையா. அதே மாதிரி எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய பாண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வியூகத்தினுடைய அதாவது the positive points of that யூகா அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா விளங்க ஆரம்பிப்பான். இங்க வந்து துரியோதனன் addresses as a king. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து மன்னனாக வந்து ஏனென்றால் திருதராஷ்டிரன் வந்து பார்வையற்றவன், அவனுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் அவன் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் மன்னன் அரசன் என்ற தரப்புல வந்து அந்த நிலைமையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போரை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. டு என்கரேஜ் த டிஸ்போனன்ட் கிங் திருதராஷ்டிரா, அவனை என்கரேஜ் பண்ண மன்னன் உடனே பாத்தீங்கன்னாக்கா உடனே தன் பிள்ளை வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசன் என்ற அந்த சந்தோஷம் அவனுக்கு கிடைக்கட்டும் சொல்லிட்டு, எனிவே இந்த போர்னுடைய முடிவு இவங்களுக்கு நன்மை இருக்காது என்பது சஞ்சயனுக்கு கூட தெரியும். ஆனா அட்லீஸ்ட் அது வரைக்குமாவது ஒரு சந்தோஷப்படட்டும்ன்றதுக்காக அவரை என்கரேஜ் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா மன்னன் துரியோதனன் அப்படின்னு சொல்லுவான். தோ துரியோதனா இஸ் கிங் ஸ்டில் ஹஸ் டு அப்ரோச் கமாண்டர் இன் சீஃப் ஃபார் அட்வைஸ் இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னா அவனுக்கு பயம், அவன் ரஜோகுணத்தை சார்ந்தவன் என்பதை நம்ம வரக்கூடிய அத்தியாயங்கள்ல படிப்போம். சோ அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் அரசனாக இருந்தாலுமே அதாவது கமாண்டர் தளபதி யார் என்றால் பீஷ்ம தேவர், அவருடைய தலைமையில் தான் எல்லாமே இந்த போர் நடக்கின்றது யாரு இவர்கள் தரப்புல. சோ அதே மாதிரி மூன்றாவது அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆன் த பேட்டில் ஃபீல்ட். அதுக்கப்புறம் துரியோதனா இஸ் அ எக்ஸ்பர்ட் பொலிட்டிஷியன் ஆர் அ டிப்ளமேட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல்வாதியாக பாத்தீங்கன்னாக்கா அங்கே அவனை காணலாம். ஸோ அப்போசிங் ஜெனரல் திருஷ்டத்யும்னா இஸ் கால்ட் பை ரெஃபர்ட் டு as a son of Drupada. ஸோ அதாவது நமக்கு இது நல்லா தெரியும். அதாவது துரோணாச்சாரியார் பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலகட்டத்துல வந்து எதுமற்ற நிலையில் இருக்கும் பொழுது துரோணாச்சாரியாரும் அதுக்கப்புறம் வந்து துருபதனும் பாத்தீங்கன்னாக்கா கல்வியை கற்றது வந்து துரோணாச்சாரியாருடைய தந்தையிடம்தான். ஸோ அதாவது இந்த போர்க்கலை எல்லாமே கற்றது. சோ அப்ப ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. ஒரு காலகட்டம் வரும்பொழுது துரோணாச்சாரியார் வறுமையில இருக்கும் பொழுது நண்பன் உதவுவான் அப்படிங்கிற எண்ணத்தோட துருபத மன்னனிடம் செல்கின்றான். ஆனால் துருபதன் அகங்காரத்தோட அவருடைய வறுமையை வந்து இழிவுபடுத்தி அவருக்கு எதுவுமே கொடுக்காம வந்து அனுப்பிடுவான். அந்த கோபத்தினால என்ன பண்ணுவாருனாக்கா அர்ஜுனனை கொண்டு போர் தொடப்பார் யாரு துருபதன் மேல. சோ அந்த போர்ல பாத்தீங்கன்னாக்கா துருபதன் வந்து வீழ்ச்சி அடைகின்றான். அப்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய அர்ஜுனனுடைய போர்க்கலையை வந்து ரொம்ப அதாவது பாத்தீங்கன்னாக்கா வல்லமை பற்றி தெரிந்து கொள்கிறார் துருபதன். அட்லீஸ்ட் நான் வேள்வியாவது நடத்தி எனக்கு ஒரு வாரிசை நான் வந்து பெற்று தந்து அந்த போர்ல தோற்ற பிறகு பாதி சாம்ராஜ்யத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம துரோணாச்சாரியாருக்கு கொடுத்து விடுகிறார் துருபதன். சோ அததான் வந்து அஸ்வத்தாமன் ஆண்டு வருவது ஆக்சுவலி. சோ துருபதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியை வதைப்பதற்கே நான் ஒரு மகனை அதாவது ஈன்றெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். சோ அதனால்தான் வேள்வி நடத்தி அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடியவங்க தான் ஃபர்ஸ்ட் திருஷ்டத்யும்னன், அதுக்கப்புறம் தான் திரௌபதி. சோ இந்த இரண்டு பிள்ளைகள். சோ இந்த திருஷ்டத்யும்னன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கும் போர்க்கலையை கற்றுக் கொடுத்தவர் யார் என்றால் துரோணாச்சாரியார் தான். இவந்தும் அவனால தான் அவருக்கு மரணம் ஏற்படும் என்பதை அறிந்தும் அவனுக்கு எல்லா போர் வித்தைகள் எல்லாமே கற்றுக் கொடுத்தார். அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுட்டி காட்டுகின்றான் யாரு நம்ம துரியோதனன். பை காலிங் திருஷ்டத்யும்னா as son of Drupada ப்ரொவோக்கிங் துரோணா, அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரொவோக் பண்றது, அதாவது கோபமடைய செய்யக்கூடிய தன்மைக்கு எடுத்து செல்றது. சோ அவங்களுக்கு அகெயின்ஸ்டா போகணும் அவர் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். திருஷ்டத்யும்னா வாஸ் ட்ரெயின்ட் பை துரோணாச்சாரியா. see the result of training. அவ்வளவு அழகா அவன் தான் தளபதி பாண்டவர்கள் பக்கம். சோ அவ்வளவு அழகா பாத்தீங்கன்னாக்கா அந்த வியூகத்தை அமைத்திருக்கின்றான். சோ நீ இவ்வளவு நல்லா சொல்லி கொடுத்திருக்க, இப்ப உனக்கு எதிராவே அவன் வந்து போர் புரியறதுக்கு காத்துட்டு இருக்கான் அப்படிங்கறது வந்து இங்க விளக்கப்படுகின்றது. திருஷ்டத்யும்னா is always a disciple of Dronacharya. So being guru is always an expert இல்லையா. So similarly Pandavas are also trained by Dronacharya. He should not be lenient in the fighting. So இவ்வளவுமே அவன் வந்து இவருடைய தவறுகளை எல்லாமே சுட்டி காட்டுவது எதனால் என்றால் அவருக்கு வந்து கோபம் அடைய செய்து பாண்டவர்களுக்கு அவன் எந்த லினியன்ட்டும் கொடுக்காம, அதாவது பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து அவகாசமோ எதுவுமே இல்லை, டைரக்டா வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எனிமியா, அதாவது பாத்தீங்கன்னா விரோதியாக பாவித்து தான் அவர் போர் புரிய வேண்டும் என்பதற்காக அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ப்ரொவோக் பண்ணிடுறான். அவன் வந்து ஃபைட் பண்ணணும், அக்ரெசிவா ஃபைட் பண்ணணும்ன்ற நினைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து அவன் செய்கின்றான்.
நெக்ஸ்ட் வந்து இந்த 2வது 3வது பாயிண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா துரியோதனா வந்து ஒரு பொலிட்டீஷியன் அப்படிங்கறது வந்து நிரூபிக்கின்றான். அங்கே துரியோதனா ரெஃபரிங் திருஷ்டத்யும்னா as a son of துருபதா அப்படின்னா பழைய பகையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைவு கூற செய்து, அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் வந்து பகைமையை பாராட்டி அவரை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களோட வந்து போர் புரியணும், அந்த வைராகியத்தோட இவன் தரப்புல வந்து வெற்றி பெற்று கொடுக்கணும்ன்ற அந்த இதுக்காக வந்து அவன் செய்யக்கூடிய செயல். திருதராஷ்டிரா டிஸ்டிங்கிஷஸ் பாண்டவாஸ் ஃப்ரம் குருஸ். எப்பவுமே வந்து பாண்டவர்கள் மீது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து மிகவும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதிலும் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிரியமான அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிஷ்யன் இல்லையா. சோ அதனால அவருக்கு எப்பவுமே அவர் பாரபட்சம் இருக்கும்ன்றத வந்து இங்கே அவர் அந்த பாரபட்சத்தை காட்டக்கூடாது அப்படிங்கிற அதை நினைவு கூறுவதற்காக தான் பாத்தீங்கன்னாக்கா இங்கே வந்து விளக்கப்படுகின்றது. சோ அக்ரோனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு இந்த தரப்புல வந்து 7 அக்ரோனி சேனைகள் இருந்தது, அந்த தரப்புலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 7 அக்ரோனி சேனைகள் தான் இருந்தது. சோ 2 தரப்புலயுமே வந்து ஈக்குவலா வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சல்லியனுடைய அக்ரோனி சேனை வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து டபுள் ஆயிடுறது ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி இவர்களுக்கு வர வேண்டியது அவர்களுக்கு சென்று விடுகின்றது. அதனாலதான் இவர்கள் படைபலத்துல வந்து பின்தங்கியவர்கள். சோ 7 அக்ரோனி சேனை யாருக்குன்னா பாண்டவர்களுக்கு. அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா 9 இருந்தது. அந்த 2 அக்ரோனி சேனைகள் வந்து பாண்டவர்கள் தரப்புல வந்திருந்தா இருவருமே படைபலத்துல ஈக்குவலா இருந்திருப்பாங்க. ஆனா வஞ்சகம் பூண்டு பாத்தீங்கன்னாக்கா துரியோதன் தரப்பினர் வந்து சல்லியன்ல வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. சோ அங்கே வாக்கு கொடுத்ததால் பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களுக்கு ஆப்போசிட்டா நின்று பாத்தீங்கன்னாக்கா போர் விரிய வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து சல்லியன் வந்து தள்ளப்படுகிறான். சல்லியன் வேற யாரும் கிடையாது, நகுல சகாதேவனுடைய தாய் மாமன், அதாவது தன்னுடைய தாய் அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாதிரியுடைய தமையன் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ ஒன் அக்ஷோனி அப்படின்னா அக்ரோனின்னு அர்த்தம் நம்ம தமிழ்ல சொல்றது. இவ்வளவு சேரியட்ஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா எத்தனைனாக்கா ஏதாவது சேரியட்ஸ்னாக்கா இத்தனை அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரதங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை அதாவது 21,870 அதாவது யானைகள், அதுக்கப்புறம் 66,611 பாத்தீங்கன்னாக்கா அதாவது குதிரைகள், அதுக்கப்புறம் 1,00,000 இந்த மாதிரி ஃபுட் சோல்ஜர்ஸ் அப்படின்னாக்கா இவ்வளவு அதாவது பாத்தீங்கன்னாக்கா வீரர்கள் இத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு அக்ரோனி சேனைக்கு வந்து இவ்வளவு இதுன்றது வந்து டோட்டல் குவான்டிட்டின்றது அர்த்தம். சோ ஆர்மி சைஸ் பாத்தீங்கன்னாக்கா இது 7 அக்ரோனி, இந்த பக்கம் வந்து 11 அக்ரோனி ஆயிடுது. இந்த பக்கம் திருஷ்டத்யும்னன், இந்த பக்கம் வந்து பீஷ்மர், பீஷ்மர் ஆன பிறகு துரோணன், துரோணன் ஆன பிறகு கர்ணன், கர்ணன் ஆன பிறகு சல்லியன், சல்லியன் ஆன பிறகு துரியோதனன். இத்தனை பேர் மாறுவாங்க. இந்த பக்கம் திருஷ்டத்யும்னன் மட்டும்தான் இருப்பார் ஆக்சுவலி. இவரும் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து அபிமன்யுவால மரணிக்கப்படுகின்றார். திருஷ்டத்யும்னனும் மரணம் எய்துகிறார். நெக்ஸ்ட் மகாரதர்கள் எத்தனை பேர் அப்படின்னாக்கா அதாவது 60,000 வாரியர்ஸ், அதாவது அந்த அளவுக்கு சமமானவர்கள் யார், 60,000 போர் வீரர்களுக்கு சமமான அந்த வல்லமை பொருந்தியவர்கள். இந்த தரப்புல பாத்தீங்கன்னா அர்ஜுனரை வந்து விளக்குகிறார்கள். இந்த தரப்புல பீஷ்மர், துரோணர், கர்ணன் அண்ட் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் அதிரதாஸ் பாத்தீங்கன்னாக்கா 10,000 அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாரியர்கள். யுதிஷ்டிரன், பீமன், திருஷ்டத்யும்னன், கடோத்கச்சன், சாத்தியகி, யுயுத்சன், இந்த பக்கம் சல்லியன், அப்புறம் சோமதத்தன், பூரிஸ்ரவன், பாகதத்தன், ஜெயத்ரதன், கிருத்தவர்மன். ஸோ இவங்க எல்லாருமே இந்த அதாவது படை அவங்களுடைய பலத்தை பற்றி சொல்லப்படுவது ஆக்சுவலி. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் டிவிஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பதி, சேனமுகம், குல்மம், கானம், வாகினி, பிருதானி, சாமு, சேனா, அன்ஹி, அக்ஷுனி. அதாவது சேரியட்ஸ் இத்தனை இருக்கிறது. அதாவது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளாசிபிகேஷன் இது வந்து எவ்வாறு அந்த படை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது குதிரைப்படை, காலாட்படை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா யானை படை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ரதத்துல இருக்கக்கூடிய அந்த படை, இது எல்லாமே வந்து ஹெட் ஆஃப் த டிவிஷன்ஸ் எல்லாமே வந்து அழகா வந்து இங்க கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 6வது 7வது ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ துரியோதனன் டிஸ்கிரைபிங் த வாரியர் ஆஃப் அப்போசிங் ஆர்மி, அதாவது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய அதாவது அந்த படை தலைமைகளை பற்றி பாத்தீங்கன்னாக்கா விளக்க ஆரம்பிக்கின்றான். சோ பீமா, அர்ஜுனா இருவருமே பாத்தீங்கன்னாக்கா சமபலமாக கருதப்படுகிறவர்கள் இல்லையா. அவங்க 2 பேரும் தான் ரொம்பவுமே. பீமன் தான் பாத்தீங்கன்னா 100 அதாவது பாத்தீங்கன்னா கௌரவர்களை வதைப்பது அவனே தான். சோ 100 பேரையுமே பீமன். அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா அவன் வில்லுல சிறந்தவன். சோ அவனும் போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட். இவங்க 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா டாப் மோஸ்ட். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா யுயுதானா, விராடன், துருபதன்.
ஸோ விராடன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தம் யாரு இவனுடையது அர்ஜுனனுடைய மகன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுபத்ரனுடைய மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆல்ரெடி நம்ம இந்த இடத்துல படிச்சிருக்கோம் இல்லையா, அதாவது அபிமன்யனுடைய மாமனாருடைய குடும்பம் அது ஆக்சுவலி. சோ உத்திரை வந்து மணந்து கொள்கின்றான் அபிமன்யு, அதனால அவர்கள் சம்பந்தம். அதுக்கப்புறம் திருஷ்டகேது, அதுக்கப்புறம் வந்து சேக்கித்தானம், இவங்க பக்கம் இருந்தக்கூடிய படை மகாரதாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யார் யாருன்னு சொல்றாங்க. அர்ஜுனா இஸ் அ மகாரதா, திருஷ்டகேது இஸ் ஆல்சோ ஏ மகாரதா, யுதாமன்யு இஸ் ஆல்சோ ஏ மகாரதா. காஷிராஜன், புருஜித், குந்தி போஜா, சைபியா, உத்தமாஜன், sons of Subhadra and sons of son of Subhadra and sons of Draupadi. சுபத்ரைக்கு ஒரே மகன் இல்லையா. சோ இத்தனை பேருமே பாத்தீங்கன்னாக்கா அதை பற்றி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விளக்க ஆரம்பிக்கின்றான். all of them are fighting for rights, not for the material gains இல்லையா. எல்லாருமே தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக தான் அவர்கள் எல்லாருமே போராடுகிறார்கள். யாரு? பாண்டவர்கள் தரப்பில். வெரி ஸ்ட்ராங். நெக்ஸ்ட் சைடு பாத்தீங்கன்னாக்கா துரியோதனா டிஸ்கிரைபிங் ஹிஸ் ஆர்மி. துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அவனுக்கு இந்த புவி வாழ்க்கையின் மீது அவனுக்கு இருக்கக்கூடிய அரசு பதிவு மீது இருக்கக்கூடிய மோகம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் தான் இல்லையா. இந்த புவி வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெனிஃபிட் அடையணும்னா அதனால செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல், அந்த இதுக்கு தான் கர்மத்துக்கு தான் செல்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். துரியோதனா இஸ் இன் டைலமா whom பீஷ்மா or தோனா டு ரெப்ரசன்ட் ஃபர்ஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்கன்றது. Bhavan, Dronacharya is named before Bhishma. Drona became Brahmana, is okay with Bhishma. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து பீஷ்மர் தான், அவர் வந்து படை தளபதியாக இருப்பவர் வந்து பீஷ்மர் தான். அதுக்கப்புறம் தான் துரோணர். ஆக்சுவலி துரோணாச்சாரியா பீயிங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ச்சரி, அவர் வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வில் வித்தையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிராமணரா இருக்கிறவங்க நாட் ஒன்லி வேதாஸ் கிடையாது, இன்னும் இந்த குருக்குல்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான கல்வி எல்லாம் பயிற்றுவிப்பவர்களும் அவர்கள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஈ பீங்க பிராமணா வந்து பாத்தீங்கன்னா துரோணா பீங்க பிராமணா இஸ் ஓகே வித் பீஷ்மா. சோ பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைட்டிங் வரமாட்டாங்க இல்லையா. ஜென்ரலி அவர்கள் வேத மந்திரங்கள் உச்சாடங்கள்ல தான் இருப்பாங்க. ஆனா ஒன் ஆஃப் த கலை பாத்தீங்கன்னாக்கா இதுவும் ஒன்று அவர்கள் வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய வித்தையில இருக்கிறதுனால வந்து he has become a he is not being a Brahman also okay, he is actually has taught the people இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு வம்சத்திற்கே வந்து இந்த கல்வி வித்தையை வந்து பயிற்சி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வில் வித்தை, அதுக்கப்புறம் வந்து கதாயுத பயிற்சி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லி வாழ்வீச்சு, அதுக்கப்புறம் ஈட்டி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா கலையிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் எல்லாருமே சொல்லி கொடுத்தது அவர் தான். சோ இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து ஃபைட் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய பெனிஃபிட்காக, சுயநலத்திற்காக. சோ அதனால்தான் அவன் வந்து வீக். எப்பவுமே எந்த ஒரு செயலிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுநலம் கருதப்பட்டிருக்க வேண்டும். அதுல நம்மளுடைய சுயநலம் மட்டும் அடைகிருந்தால் அது எப்பவுமே வெற்றி கொள்வது என்பது பாத்தீங்கன்னாக்கா வெற்றி அடைவது ரொம்பவுமே கஷ்டம். So most of them are also favoring Pandavas, ready to lay their life. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்வக்த ஜீவிதா அப்படின்னு சொல்லி வருவாங்க, அந்த இது ஸ்லோகம் வரும் ஆக்சுவலி. ஸோ அதாவது தன்னுடைய வாழ்க்கை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய போர்ல கலந்துக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வாழ்நிலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா துரியோதனனுக்காக விடணுன்றதுக்காக தான் வந்திருக்காங்க. அங்கேயே அவனுடைய டிசிஷன் வந்துருது, எஸ் நம்ம வாழ்நிலையை வந்து ரட்சித்து கொள்ளணும் இல்லையா. ஆனா அங்கே வந்து எனக்காக இவங்க எல்லாம் உயிரை விடுறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லுவான். அப்படின்னா அவனுடைய தரப்புல வந்து இழப்பு ஏற்படும் என்பதை அவனாலே வந்து ஓரளவுக்கு யூகிக்க முடிகின்றது. சோ துரோணாச்சாரியா, பீஷ்மா, கர்ணா, கிருபாச்சாரியா, அஸ்வத்தாமா, விகர்ணா, சௌனதித்தா, ஜெயத்ரதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய தங்கையினுடைய கணவர், கிருதவர்மா, சல்யா அண்ட் அதர்ஸ். சோ இத எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விவரிக்க ஆரம்பிக்கின்றார்கள். இந்த தரப்புல இவங்க எல்லாருமே இருக்காங்க, இந்த தரப்புல இதெல்லாம் இவங்க எல்லாரும் இருக்காங்கன்ற எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த 7-9 ஸ்லோகத்துல வந்து கவர் ஆகுறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆன் த பேட்டில் ஃபீல்ட். துரியோதனா டிஸ்கிரைபிங் த ஸ்ட்ரென்த் ஆஃப் ஹிஸ் ஆர்மி, அதாவது பாத்தீங்கன்னா தன்னுடைய படை பலத்தினுடைய வலிமையை பற்றி விளக்குகின்றான். இம்மெஷரபிள் இல்லையா. பாட்டனார் பீஷ்மரால் பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத படைபலத்தை அவர் வந்து ரட்சித்து வச்சிருந்தார். சோ அபர்யாப்தம் அப்படின்னாக்கா இம்மெஷரபிள், அதாவது அளவிட முடியாது, அதாவது ப்ரொடெக்டட் பை பீஷ்மா. ஆனா பாண்டவர்கள் வந்து அளவிடக்கூடியது, லிமிட்டட் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலி பாண்டவாஸ் ஆர் ப்ரொடெக்டட் பை பீமா, வேரஸ் கௌரவாஸ் வேர் ப்ரொடெக்டட் பை பீஷ்மா என்பது வந்து இன்சிக்னிஃபிகன்ட் இஸ் ஆஸ் டு பீஷ்மா. பீஷ்மரை கம்பேர் பண்ணும்பொழுது பீமன் படை வந்து பலம் வந்து அவ்வளவு
அதாவது கம்மி தான், லிமிட்டட் ஆக்சுவலி. அவங்கள விட இவங்க 4 அக்ரோனி சேனைகள் கம்மியா இருந்தாங்க. துரியோதனா இஸ் என்வியஸ் ஆஃப் பீஷ்மா. அவ்வளவு படைபலத்துல பின்தங்கி இருந்தாலும் இவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறாமை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அளவில்லாதது. ஹி இஸ் கேப்பபிள் ஆஃப் டிவீட்டிங் ஹிம் அப்படிங்கறது வந்து, ஏன்னா அவனோட தான் போரே அவனுக்கு கடைசியில இல்லையா. அவன் எப்ப பாரு சிறு வயசுல இருந்தே அவன் மேல அவனுக்கு கண்டா பிடிக்காது. யார கண்டா? பீமனை கண்டா. இவங்க 2 பேருக்குமே எப்பவுமே 2 பேருமே பாத்தீங்கன்னாக்கா கதாயுதத்துல வந்து பயிற்சி பெற்றவர்கள். நெக்ஸ்ட் வந்து அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆஃப் த பேட்டில் ஃபீல்ட். 11வது ஸ்லோகத்தில் 12வது ஸ்லோகம். துரியோதனா ரிக்வெஸ்டிங் இஸ் ஆர்மி டு சப்போர்ட் பீஷ்மா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர் வயதானவர், அவருக்கு வந்து ரட்சணை கொடுக்கணும், அவரை பாதுகாக்கணும், நீங்க எல்லாரும் அவரோட தரப்புல இருந்து போர் புரியணும்ன்ற அந்த இது, பிகாஸ் இஸ் ஏஜ்ட் அப்படிங்கறத ஒரு காரணத்தை காட்டி பாத்தீங்கன்னாக்கா எல்லாரிடத்துலயுமே ஒரு அதாவது பாத்தீங்கன்னா கம்பேஷன், கருணையை உருவாக்கணும்ன்ற அந்த ஒரு இது டிப்ளமேட்டா பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல்வாதியா அவன் வந்து பேச ஆரம்பிக்கின்றான். துரியோதனா இஸ் a diplomat. He thinks others in army feel bad, hence he requests them to support or protect Bhishma. பீஷ்மரை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்வாக சொல்லிவிட்டால் மிச்சம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே வேல்யூ இல்லாம போயிடும் அவங்க நினைச்சிருவாங்கன்றதுக்காக இவர் வயதானவர், அதனால வந்து நீங்க எல்லாருமே அவருக்கு பாதுகாப்பு மற்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட் பண்ணணும்ன்ற அந்த ஒரு ரிக்வெஸ்ட் வந்து வைக்கிறான். ஸோ இஸ் a very diplomat இல்லையா, political person. Duryodhana confident of the support of Bhishma and Dronacharya as they supported him during the gambling match இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூதாட்ட மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திரௌபதியினுடைய அந்த துயில் உரியக்கூடிய அந்த சமயத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியாரோ இல்ல வந்து பீஷ்மரோ நினைச்சிருந்தா அதை வந்து தவிர்த்து இருக்கலாம். ஆனா அவர்களுடைய அதாவது தர்மத்தின் தரப்புல பீஷ்மர் வந்து அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அவர் முன்னாடி வரவே இல்லை. துரோணாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகன் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனுடைய ஃப்ரெண்டு, அவனால வந்த நலனை நம்பி அந்த ஒரு இதனால வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஆப்போசிட்டா செய்ய அவரும் விரும்பவில்லை. சோ இதனால பாத்தீங்கன்னாக்கா இவந்தோ பாத்தீங்கன்னாக்கா தேர் ஆல் பயஸ் பீப்புள், அதாவது தர்மத்தை அறிந்தவர்கள், ஆனால் தர்மத்தை அவர்கள் ரட்சிக்கவே இல்லை அங்கே. சோ அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மன் தரப்புல இருந்து அவர்கள் நமக்காக போர் புரிவார்கள், நம்மளை ரட்சிப்பார்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து துரியோதனனுக்கு இருக்கின்றது. பீஷ்மா அவுட் ஆஃப் கம்பேஷன் அண்ட் டு சியர் துரியோதனா blew the conch shell very loudly. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா டியூ டு அவுட் ஆஃப் கம்பேஷன் கருணையாலும் எப்படியும் துரியோதனன் வந்து இந்த போர்ல வந்து தோல்வி அடையதான் போறான். சரி அட்லீஸ்ட் இப்ப அவனை வந்து இந்த சங்கையாவது ஊதி அவனை நம்ம மகிழ்விக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மரும் அவருடைய சங்கை எடுத்து ஊத ஆரம்பிக்கின்றார். துரியோதனா defeat is certain since Lord Krishna on the other side இல்லையா. பீஷ்மா fighting as a matter of duty, ஒரு கடமைக்காக தான் அவர் வந்து அங்கே போர்ல வந்து நின்று இருக்கார். tumulus sound of, அதாவது பாத்தீங்கன்னா அளவிட முடியாத அந்த சப்தத்தினுடைய வீரியம், tumulus sound of conchs, drums, bugles, அதாவது பறைகள், அப்புறம் அதை பாத்தீங்கன்னாக்கா ட்ரம்ஸ், அந்த இது பாத்தீங்கன்னாக்கா அந்த மேலதாளங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஹார்ன்ஸ், அதாவது ஊதக்கூடிய அந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 12வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகுது. அதுக்கப்புறம் 14வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா ப்ளோயிங் டிரான்ஸ்டென்டல் கான்ஷல், அதாவது கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பாத்தீங்கன்னாக்கா தத்தம் சங்குகளை எடுத்து, அதாவது டிரான்ஸ்டென்டல் மீன்ஸ் அது ஸ்பிரிச்சுவல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான சங்குகள் அப்படிங்கறத வந்து அந்த சங்குகளுக்கு வேல்யூ. இது ரெண்டுத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரியும் இருக்கு ஆக்சுவலி. கிருஷ்ணருடைய சங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஞ்சஜன்யம், அதுவான ஸ்டோரியும் உண்டு. அர்ஜுனனுடையதும் பாத்தீங்கன்னாக்கா தேவதத்தம் என்பதற்கும் ஒரு ஸ்டோரியும் உண்டு. ஸோ எப்பயாவது ஒரு ஸ்மால் சாப்டர் எடுக்கும்பொழுது நான் அதை பத்தி நான் விளக்குறேன். ஸோ விக்டரி இஸ் சர்டைன். மாதவா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மா மீன்ஸ் தாயாரை குறிக்கிறது, ஹஸ்பண்ட் ஆஃப் த தாயார், அதனால வந்து காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், அதனால அவரும் அங்கே இருப்பதால வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிகுறி ஜாஸ்தி. Chariot was given by Agni, capable of conquering 3 உலகங்கள், அதாவது நாம இருக்கக்கூடியது பூமி, நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள், இந்த 3 உலகங்களையும் வந்து வெல்லக்கூடிய 14 லோகங்களையும் வெல்லக்கூடிய சக்தி அந்த ரதத்திற்கு உண்டு. சோ அததான் வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்படுவதுதான் அந்த ஸ்லோகம். நெக்ஸ்ட் கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா அண்ட் பீமா ப்ளோயிங் டிரான்ஸ்டென்டல் கான்ஷல்ஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிச்சுவேட்டட், அதாவது பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் இல்லையா, பார்ட் அண்ட் பார்சல்ஸ் ஆஃப் ஹிம், ஸோ இன்க்ளூடிங் சென்சஸ், லிவிங் என்டிட்டி. ஸோ அவர் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மாவாக உட்கார்ந்து இருக்கார் இல்லையா.
So situated in the heart, direct the senses based on the living entity's desire. நமக்கு என்ன ஆசை இருக்கோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானும் வந்து கருணை புரிகின்றார். சோ அதனால்தான் அவருக்கு ரிஷி கேஷா, புலன்களினுடைய அதிபதி அவர். ரிஷி கேஷம் என்றால் இந்த உடலை அதாவது சொல்றது நம்ம, அதனால்தான் வந்து கேஷா, ரிஷி கேஷா என்பது அதுதான் அவருக்கு நாமம். கிருஷ்ணா அவருடைய கான்ஷல், அதாவது அவருடைய சங்குனுடைய நாமம் பாஞ்சஜன்யம், அர்ஜுனனுடையது தேவதத்தம், பீமனுடையது பவுண்ட்ரம், யுதிஷ்டனுடையது அனந்த விஜயம். அனந்தா மீன்ஸ் எல்லையற்றது. சோ அதாவது எல்லையற்ற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஜயத்தை, அதாவது பாத்தீங்கன்னா வெற்றியை கொடுக்க வல்லது அந்த அந்த சங்கு. அதுக்கப்புறம் நகுலா, சுகோஷா, அதுக்கப்புறம் சகதேவன் பாத்தீங்கன்னாக்கா சகாதேவன் வந்து மணிபுஷ்பகம். ஸோ இவங்க எல்லாருமே தெய்வீகமான சங்குகள் ஆக்சுவலி. ஸோ டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, அர்ஜுனா அண்ட் பீமா. இதுல நிறைய இடத்துல நம்ம வரும். கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ணா மீன்ஸ் ஆல் அட்ராக்டிவ், எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈர்க்கும் தன்மை. ரிஷிகேஷம் என்பது மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ், அதாவது ஓனர், புலன்களுடைய அதிபதி. மாதாவா மீன்ஸ் தாயாருடைய கணவன். அச்சுதா மீன்ஸ் அழிவற்றவர், இன்ஃபாலபிள், தவறி விழாதவர். இன்ஃபாலபிள் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல நாம் எல்லாருமே தவறிதான் விழுந்திருக்கோம். நாம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா தவறி விழவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி நமக்கு உண்டு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறப்பற்றவர், தட் இஸ் இன்ஃபாலபிள். மதுசூதனா, மது என்ற அரக்கனை அழித்தவர். கோவிந்தா, கோவிந்தா என்பது பாத்தீங்கன்னாக்கா கோ மற்றும் அதுக்கப்புறம் நம் இந்த உயிர்வாழிகள் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பிளஷர், அதாவது ஹூ கிவ்ஸ் த பிளஷர் டு த சென்சஸ் ஆர் கவுஸ். அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய புலன்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா சந்தோஷத்தையும், அதே மாதிரி பசுக்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியவர் வந்து கோவிந்தர் அப்படிங்கிறது. வாசுதேவன், சன் ஆஃப் வாசுதேவா. தேவகி நந்தனா மீன்ஸ் தேவகினுடைய மகன். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா யசோத நந்தனா மீன்ஸ் யசோதனுடைய மகன். பார்த்த சாரதி, இவங்க பார்த்தனுக்கு சாரதியாக இருக்கின்றார், அதாவது பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு. கேசவா, கில்லர் ஆஃப் த டெமன் கேசி, அதாவது கேசி என்னும் அசுரனை அழித்தவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனார்தனா, மெயின்டெனர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். அதாவது ஜனா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரஜைகளை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரட்சிப்பவர், ஆர் கில்லர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். தனஞ்சயா, சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தனத்தை, அதாவது பாத்தீங்கன்னா ராஜசூகி யாகம் செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டனுக்கு நிறையவே வந்து செல்வம் தேவைப்பட்டது. அதனால அந்த செல்வத்தை எல்லாமே வென்று வந்தவன் வந்து அர்ஜுனன். அதனாலதான் அவனுக்கு தனஞ்சயா என்ற இன்னொரு நாமம் உண்டு. பார்த்தா அப்படின்னா எதற்காக அவனுக்கு பார்த்தன் என்ற பெயர் வந்தது என்றால், குந்தி தாயாருக்கு வந்து இன்னொரு நாமம் பிரிதா, குந்தி தேவிக்கு. அதனாலதான் வந்து குந்தியின் மகனே என்பதற்கு தான் அவருக்கு பார்த்தா, பிரிதாவின் மகனே என்று சொல்வார்கள். குடாகேஷா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஹூ கான்குயர்ஸ் த ஸ்லீப், அதாவது தூக்கத்தை வென்றவன் யார் என்றால் அர்ஜுனன். பிரிகோதரன் அப்படின்னாக்கா வெரோஷியஸ் ஈட்டர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பெரும் நல்லா சாப்பிடுவான் பீமன். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதாவது வீர சாகசங்கள் எல்லாம் புரிபவன். அதனால அவனுக்கு வந்து பிரிகோதரன் என்ற நாமம் உண்டு. இன்னைக்கு நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ நாளைக்கு மீண்டும் நாம வந்து 6 o'clock பார்க்கலாம். ஸோ வில் சி நாளைக்கு வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு. ஏன்னா இன்னைக்கு இன்ட்ரடக்ஷன்